हेलो क्लास 12, वेलकम बैक टू कॉन्सेप्ट कैप्सूल। ना विक्की सो इनकी दरबार लक्चरों सीरीज नम्बर बैचो रेडाव लक्चर ये पाता नम्बर रिलेशन अंड फंक्शन। ओके ने ऑलरेडी वो चैप्टर वन रिलेशन अंड फंक्शन इंट्रोडक्शन पार्ट पटर अवन स्टाडर्ड इन्हें नहीं पढ़ वेन्दो फार एक्सापल सेट अंड कार्टेशियन कोऑर्डिनेट अंड सब बेसिक टर्म्स अंड डेफिनेशन यदा चैप्टर के यूस आगमो 11th स्टैंडर्ड इंसोल नम्बर पातम। ओके अब मटा पाता इला अद नाम वो रिलेशनो इंट्रोडक्शन पार्टों डोमेन कोडोमेन रेंज ना सुन इनके पाते रिविजन पड़ो सरिया सो इनके पाकपो टाइप्स ऑफ रिलेशन। ओके फुल एक्सरसाइज फर्स्ट एक्सरसाइज फुल्लावे बेस पड़ी तक अंड जेई मेन्सा अलग वो टाइप्स ऑफ रिलेशन क्वेश्चन केटा सो टाइप ऑफ रिलेशन वो इनकी नम्बर स्टार्ट पड़ोपोल वीडियो पाता डेमो वीडियो सरिया ऐसा आक्चुअल क्लास एप स्टार्ट पाता जूले 12 स्टार्ट आगे। ओके इतनी डेमो वीडियो पाटेट नहीं जॉन पड़ो जॉन पड़कूड़ा डिसेड पड़ा नरे रिक्वस्ट पड़ना जूले 12 13 प्लान पटर अंत प्लान ना मिनाड़े वो डेमो वीडियो उटे सरिया पाटेटे दरबार बैचलर्स सॉरी दरबार बैच जॉइन पड़ो जॉइन पड़कूड़ा डिसाइड पड़ी सरिया सोल ना ये क्लास आरमिक और मोटिवेशनो आरमिपे अगर सो इनकी मोटिवेशन दोस हू फ्लाय सोलो हैव द स्ट्रांगेस्ट विंग। ओके इंस्टाग्राम बायोवे सरिया सो इत रोम रोम इंपार्टान विषय सरिया ऐसा नीतको नीट के पढ़ पड़े जे के पढ़ पोह अब सरिया सब पे एपीपा फ्रेंड ना पढ़ मटे तनिया एपी पड़े नानूक तनिया पड़ भयो याद कंपनी ना ना पड़पन अंतमारी वह नरेपी सरिया विषयते इन सब पे एपीपा तनिया पड़पा आना उ और भय नम्ब तनिया पड़म पड़ मुड़ा अद्कुत बेस्ट सरिया यार तनिया ना योजिपांगो ईगल ईगल ये पड़को वान पड़ो ईगल पड़ पड़क अूर मत नार्मल बर्ड्स पड़क मुड़ा सरिया अद्कल विंग्स अवलो प्रेशर तांगण अवलो का तांगण अंद अंद हईटे अद्क ना चेलेंजस् वो सरिया अंतमारी यार तनिया प्रिपरेशन इो ओके तनिया ना पड़ के पोरे तनिया ना पाक यार तनिया पाक ट्रे पड़ी कंपा रोम स्ट्रांगा इनको। ओके ना तनिया पड़ते तनिया ना पाते लाइफ एल स्ट्रगल्स तनिया फेस पड़े फ्रेंड्स अवलो या रोम लिमिटडा सरिया सो अब इनकी पातना ना रोमे अधिकमान लेवल अगर वयसा आगे बट ना नवल कारण ना उ स्ट्रांग आटे। ओके तनिया तनिया ना उपये यारूसा यार पलकादी अब उोले तनिया अचीव पड़नों। ओके एक्साम पड़ी तनिया नहीं पड़ी तनिया और प्लान क्रियेट पड़ूंग तनिया टाइम टेबल फालो पड़ूंग प्लान फालो पड़नों टाइम टेबल फालो पड़नोंवश्यों नहीं उ प्लान तनिया फालो पड़ूंग टाइम टेबल नहीं पड़कर तनिया पर लाइफ नहीं तनिया ग्रो पड़ूंग इनोरूड ग्रो पड़े अब ना सरिया तनिया फ्रेंड्सा पलगला जालिया पेसा वे सुतला चाट पड़े यदा पड़ना आना अमिटा वेको टाइम फिक्स पाको। ओके अंदमि वेको आटोमेटिका उ क्या सो इनकी स्टाप स्टार्ट पड़ना क्लास स्टार्ट पड़ना इनकी पाकपर टापिक पाता टाइप्स ऑफ रिलेशन रोम इंट्रस्टिंग टापिक। ओके रोम रोम कंफ्यूसिंग बट नम्बर दरबार बैच अगर विषय आक्चुअल कॉन्सेप्ट कैप्सूल पर टापिकमें कष्ट क्या अब फ्री लेक्चर्स पाता सो ना ये मार्कर तेड़े मार्कर ब्लैक सर। ओके टाइप्स ऑफ रिलेशन पोना अद्क मे वो नम्बर रिविशन पात्रो ने पातना सिंपला यदा पात ने 2x प्लस 3 is equals to 3y is equals to 4 நேத்து இதானே பாத்தோம் எங்க நான் இத பாத்தோம் நம்ம நேத்து இத பார்க்கவே இல்லையே see இல்ல இது ஈக்குவேஷனா தெரியுது உங்களுக்கு இது ஆக்சுவலா என்னது ஈக்குவேஷனா தெரியுது ஆனா இது ஈக்குவேஷன் கிடையாது இது ரிலேஷன் ரிலேஷன் யாருக்கு யாருக்கு நடுவுல x க்கும் y க்கும் நடுவுல எப்படினா x = 1 ன்னு போடுங்க x = 1 ன்னு போட்டா என்ன ஆகும் 2 into 1 2 4 minus 2 2 y = 3 by 2 by 3 y is equal to 2 by 3 so enna aachu na inge enna aachu pathinga x = 1 nu potinga x = 1 nu potta automatically y kadachiruchu so can I say that this is the relation
This is the relation, correct? So, this is the relation, puritha? So, this is the path. So, this is the relationship. We have Cartesian coordinate. Relation is in terms of Cartesian coordinate. Correct? This is Cartesian coordinate. In the relations, in the Cartesian coordinate, this is the element. In the element based on the types of relation varo. Maybe it is identical relation arukla, reflexive arukla, transitive arukla. So different type of relation vandu varum seriya sila time la vandu empty relation a kuda irukla idu ellame neenga set term la paathirupinga empty set null set idellame set liye paathirupinga identical set idala paathirupom seriya so idu vandu namba paatha relation so relation paathidha na ungalku mukkiyama oru moonu term solli kudutan ennadu domain, codomain and range. Okay, domain and range are important. Simple. Okay, so very simple. In the chapter, domain, codomain, range are important. So simple. One word. This is a set. 1, 2, 3, 4. This is a set. 5, 6, 7, 8. A, B. Correct. So domain. Na yara solva. Ipan our relation. Kudutra. Idu related. Idu odu related. Idu odu related. Okay, so domain ni yara solvinga? Domain ni yara solvinga? Come on. Domain na yara? Idu ellame domain na? Illa. Domain yara solvinga? Domain is equal to related element of set A. Related element of set A is known as domain. Adhavadu x, y irukkunaka. இந்த இடத்துல x தான் வந்து என்ன டொமைன் வரும் அது ரிலேட்டடா இருக்கணும் கண்டிப்பா இல்ல இருக்க எல்லாமே டொமைன் கிடையாது ஃபார் எக்ஸாம்பிள் 1 2 1 4 ஏன்னா அது எல்லாமே என்னது ரிலேட்டடா இருக்கு 1 2 1 4 ஆர் டொமைன் அப்ப ரேஞ்ச் ரேஞ்ச்னா என்னது ரிலேட்டட் எலிமெண்ட் ஆஃப் செட் B அப்ப இந்த மூணுமே வந்து ரேஞ்ச் 5 6 and 8 தான் ரேஞ்ச் ஏன் 7 இல்ல 7 இஸ் நாட் a range ஏன்னா அது ரிலேட் ஆகல யார் கூட செட் A கூட ரிலேட் ஆகல அது ரிலேட் ஆயிருந்தாக்கா இத வந்து என்ன சொல்லியிருப்போம் நம்ம domain nu solirpom sorry range nu solirpom seriya ana idla iruka ella term set b la iruka ella term enna solrom codomain nu solrom codomain seriya so simple domain range codomain ivula da inda vishayatha namma book la eppdi eludhirupanga na ungalku na eludhi kaatren book oda language padikkuradhu important okay eppome vandu namma vandu videos mattu paathu appadiye uttraadinga video paathittu andha video base panna book language paakanum seriya appo vandu ungalku NCERT book vandu unga friend mari aiduvan seriya illati NCERT appdi ignore pannitingnaaka kashtam so ipo ungalku konja definition eludhi podra wait pannunga okay so inda edathla vandu ungalku relation oda domain range and codomain oda definition as book eludhi iruka seriya so inda definition paakumbodhu clear ah ungalku inarathukku therinjirukum ena illa iruka ella terms neenga paathutinga ipo inda definition paakumbodhu un confusion e irukadhu see the set of first element of the ordered pair in a relation R from a set A to B is called as domain of the relation R. Most of you in the definition is easier purinjirupinga. Enna solla varen? Enna solrana? The set of all first element of the ordered pair in a relation R. Or relation R irukka podu. Okay? Relation R irukka podu. Adhula nariya order pair irukka podu. Correct? Ordered pair indha mari irukka podu. Indha mari ordered pair vandu irukka podu. Correct? X, Y. Idhu X2, Y nu vechukonga. Y2. This is x3, y3, correct? The set of first element of the ordered pair in a relation R from A to B is called as domain. First element is this, that is first element. Okay, so ordered pair la iruka relation or relation exhibit paniyaach inda relation vandu exhibit panirupanga eppadi or set koduthirukka 1 2 3 4 5 6 koduthirukka alla even number la eludunga sonna inda relation eppadi potu r is equals to even number appdin pottinga okay adula iruka ellam first element enadhu domain okay idhe relation r la second element inda second element na enna solvom idha da range nu solvom relation r la set la kedaiyadhu nalla niyabachukonga செட் ஏன்றது வேறு ரிலேஷன் ஏன்றது வேறு ரெண்டு செட்டை கொடுத்து அதுக்கு நடுவில் ஒரு ரிலேஷனை கண்டுபிடிச்சிட்டு இப்போ பாருங்க ஓகே செட் ஏ இருக்குது செட் பி இருக்குது ரெண்டுத்துக்கும் எலிமெண்ட் இருக்குது நிறைய எலிமெண்ட் இருக்குது கரெக்டாக ஒரு ரிலேஷன் ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன் ரிலேஷன் கண்டுபிடிச்சேன்னா இந்த ரிலேஷனில் நான் இந்த மாதிரி வந்து ரேஞ்ச் அண்ட் டொமைன் கண்டுபிடிப்பேன் செட்டில் கிடையாது ரிலேஷன் கண்டுபிடிச்சா அந்த ரிலேஷனோட ஃபஸ்ட் எலிமெண்ட்டு செகண்ட் எலிமெண்ட்டு ஃபஸ்ட் எலிமெண்ட்னா டொமைனு செகண்ட் எலிமெண்ட்னா ரேஞ்சு கோ டொமைன்னா இந்த செட் பி இருக்குல்ல இந்த செட் பி இது ஃபுல்லாகவே கோடோமைன் தான் ஸோ த ஹோல் செட் பி இஸ் நோன் ஆஸ் கோடோமைன் சரியா ஸோ புக் லாங்குவேஜை சொல்லி தரணுன்றதுக்காக உங்களுக்கு திருப்பி டெஃபினேஷன் எழுதி போட்டேன் இப்போ அடுத்து நம்ம டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் போடலாம் எக்ஸாம்பிள் சம் போடலாம் இதை பேஸ் பண்ணி ஓகே டொமைன்
டோன்ட் மைண்ட். ஓகே, ஸோ அடுத்து வந்து க்வெஸ்சன் எழுதிக்கோங்க. ஓகே, ஒரு க்வெஸ்சன் தரேன், நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரிலேஷன் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, ஐ எம் கிரியேட்டிங் அ ரிலேஷன். ஓகே, ஃப்ரம் ஜெட் டு ஜெட். அதுக்கு என்ன அர்த்தம், ஐ எம் கிரியேட்டிங் அ ரிலேஷன் ஃப்ரம் இன்டீஜர் டு இன்டீஜர். ஜெட்டுன்னு என்னது, இன்டீஜர். இன்டீஜரில் யார் வருவா, மைனஸ் ஒன், மைனஸ் டூ, மைனஸ் த்ரீ, ஜீரோ, ஒன், டூ, த்ரீ, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸை சொல்லிவிட்டேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு ரிலேஷன் நான் க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் பண்ணிவிட்டு, ஓகே, டிஃபைன் பண்ணிட்டேன். டிஃபைன் பண்ணுறேன், ரிலேஷனை டிஃபைன் பண்ணுறேன். எப்படின்னா, எனக்கு எக்ஸ் கமா ஒய் இருக்கணும். ஓகே, எக்ஸ் கமா ஒய் இருக்கணும். அந்த எக்ஸ் கமா ஒய்யில் எப்படி இருக்கணும்னாக்கா, இதை ஏ எப்படி போட்டாலும் ஒன்று தான், சும்மா ஏபின்னு வச்சுக்கோங்க, ஏபின்னு வச்சுக்கோங்க, ஏ கமா பி இருக்கணும். ஓகே, அந்த ஏ கமா பி எப்படி இருக்கணும்னா, ஒரு ஈக்குவேஷன் தரப்போகிறேன். எப்படி இருக்கும், ஏ ஸ்கொயர், ஃபார் எக்ஸாம்பிள், ஏ ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ பி ஸ்கொயர் இஸ் ஈக்வல்ஸ் டு, ஏ ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ பி ஸ்கொயர் இஸ் ஈக்வல்ஸ் டு, என்ன போடலாம், ஃபோர் வர மாதிரி, கேன் ரைட் இட் அஸ் டுவெண்ட்டி எயிட், டுவெண்ட்டி எயிட்னு போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு ஒன்றும் க்வெஸ்சன் தரல. ஸோ என்ன பண்ணுறேன்னா, ஒரு ரிலேஷன் இருக்குது, இன்டீஜர் டு இன்டீஜர் தான் வந்து அந்த ரிலேஷன் போக போகுது. அந்த ரிலேஷன் எப்படி டிஃபைன் பண்ணியிருக்கேன்னா, அந்த ரிலேஷன் ஷுட் பி சச் தட் ஏ கமா பி ஷுட் பிலாங்ஸ் டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ பி ஸ்கொயர் ஈக்குவல் டு டுவெண்ட்டி எயிட், வேர் ஏ அண்ட் பி பிலாங்ஸ் டு, வேர், இப்படி கூட போட்டுக்கலாம், ஏ பிலாங்ஸ் டு இன்டீஜர் அண்ட் பி பிலாங்ஸ் டு இன்டீஜர். ஓகே, ஸோ இந்த ரோஸ்டர் ஃபார்ம் புரியுதா, வி ஆர் க்ரியேட்டிங் அ ரிலேஷன் கரெக்டாக, ஏ டு பி, ஏ ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ பி ஸ்கொயர் வந்து பண்ணால் டுவெண்ட்டி எயிட் வரணும். ஏவும் இன்டீஜர் கூட பிலாங் பண்ணியிருக்கணும், பியும் இன்டீஜர் கூட பிலாங் பண்ணியிருக்கணும். சரியா, ஃபைண்ட் டொமைன் அண்ட் ரேஞ்ச், இதுதான் க்வெஸ்சன். ஓகே, ஃபைண்ட் டொமைன் அண்ட் ரேஞ்ச் க்வெஸ்சன், காம்படிட்டிவ் எக்ஸாம் க்வெஸ்சன் தான் இதுவும், காம்படிட்டிவ் எக்ஸாம் க்வெஸ்சன் தான், பாருங்கள், ஜெய் க்வெஸ்சன் தான். ட்ரை பண்ணுங்கள், ட்ரை டு சால்வ் திஸ். ஸோ ட்ரை டு சால்வ் திஸ், நான் சால்வ் பண்ணுறேன். சி, ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஏயோட வேல்யூ ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன் எடுக்கிறேன். ஓகே, ஏயோட வேல்யூ ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன் எடுக்கிறேன். அப்போ என்ன ஆகும், இந்த இடத்துல ப்ளஸ் ஒன்னு வச்சு போடுறேன், ப்ளஸ் ஒன் வச்சு போட்டால் இந்த இடத்துல ஒன்று, த்ரீ பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டுவெண்ட்டி எயிட்டு, அந்த ஒன் அப்படி போச்சுனாக்கா டுவெண்ட்டி எயிட் மைனஸ் ஒன் டுவெண்ட்டி செவன், த்ரீ பி ஸ்கொயர் இருக்குது கரெக்டாக, டுவெண்ட்டி செவனில் வந்து த்ரீ அந்த பக்கம் போய் டிவைட் பண்ணிச்சுன்னா நைன் ஆகிடும், பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல்ஸ் டு நைன். அப்போ பியோட வேல்யூ என்னது, ப்ளஸ் ஆர் மைனஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் நைன் கரெக்டாக. ஸோ அப்போ ப்ளஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன் எடுத்தனா, மைனஸ் ஒன் வச்சாலும் அதே கண்டிஷன் தான் வரப்போகுது. ஸோ ஏ கொள்ளு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன் எடுத்தனா பியோட வேல்யூ என்ன வருது, பியோட வேல்யூ என்ன வருது, த்ரீன்னு வருது, ப்ளஸ் ஆர் மைனஸ் த்ரீ, த்ரீ த்ரீ இஸ் ஆ நைன் கரெக்டாக. ஸோ இது ரெண்டும் இன்டீஜரா, ஒன்றும் இன்டீஜர், மைனஸ் ஒன்றும் இன்டீஜர், ப்ளஸ் த்ரீயும் இன்டீஜர், மைனஸ் த்ரீயும் இன்டீஜர். ஸோ இது எல்லாமே என்ன வந்துடுது, இதில் வந்துடுது. ஸோ பிரச்சனை இல்லை, கரெக்டு. அடுத்து ஏ இஸ் ஈக்வல்ஸ் டூ போட்டு பாருங்கள், ஏ இஸ் ஈக்வல்ஸ் டூ ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ, இதில் இன்டீஜர் தானே, ப்ளஸ் டூவும் இன்டீஜர்னா மைனஸ் டூவும் இன்டீஜர் தான், ஓகே பிரச்சனையே இல்லை. அடுத்து பி, பியோட வேல்யூ பாருங்கள், இந்த இடத்துல டூர் போங்க, டூ டூ சார் ஃபோர், டுவெண்ட்டி எயிட்டில் ஃபோர் போச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர் கரெக்டாக, டுவெண்ட்டி ஃபோர், த்ரீ வந்து டுவெண்ட்டி ஃபோர் எப்போ டிவைட் பண்ணும், செவன், எயிட் த்ரீ சார் டுவெண்ட்டி ஃபோர் கரெக்டாக. ஸோ எயிட்டு, பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல்ஸ் டு எயிட்டுன்னு வருது. சரி, அப்போ பி வந்து உங்களுக்கு இன்டீஜராக வருதா, எயிட் வருது, எயிட் பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு எயிட். அப்போ பியோட வேல்யூ என்னது, ரூட் எயிட்டுன்னு வருதா, பியோட வேல்யூ வந்து ரூட் எயிட்டுன்னு வருது. ரூட் எயிட்டுன்றது இன்டீஜரா, நோ கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ரூட் எயிட் வந்து இன்டீஜர் கிடையாது. இன்டீஜர் யார் சொல்வோம், ப்ளஸ்ஸில் இருக்கணும், மைனஸில் இருக்கணும், இல்லை ஜீரோவில் இருக்கணும். ஓகே, டெசிமலோ இல்லை ரூட்டோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சாக்கா வி கேன் நாட் கோல் இட் அஸ் இன்டீஜர். அப்போ பி வந்து என்ன ஆயிடுச்சு நமக்கு, இட் இஸ் நாட் அன் இன்டீஜர், நாட் அன் இன்டீஜர். ஓகே, அப்போ அது வந்து நம்மளோட ரிலேஷனில், இப்போ ரிலேஷன் நம்ம கண்டுபிடிக்கிறோம் சரியா, ரிலேஷனில் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது கரெக்டு, ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன்னு. ஓகே, ஸோ எப்படி போட்டுக்கலாம் நான், ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் ப்ளஸ் த்ரீ, ஏ கமா பியில் போடணும்ல, ஸோ ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் கமா ப்ளஸ் ஒன் மைனஸ் த்ரீ. ஓகே, அதை நீங்கள் பிரித்து எழுதிக்கலாம், ஒன் கமா த்ரீ, அப்புறம் மைனஸ் ஒன் கமா த்ரீ, அப்புறம் மைனஸ் ஒன் கமா மைனஸ் த்ரீ, அப்புறம் அந்த மாதிரி எங்கள் பிரித்து எழுதிக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், ஒரு ஒரு செட்டு கண்டுபிடிச்சிட்டோம். இது ஆக்சுவலாக இப்படி கூட வருது, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் த்ரீ கமா ப்ளஸ் ஒன் மைனஸ் த்ரீ கமா மைனஸ் ஒன் ப்ளஸ் த்ரீ கமா மைனஸ் ஒன் மைனஸ் த்ரீ அந்த மாதிரி வரும். மொத்தம் இது ஒன்றுத்தில் நாலு நாலு எலிமெண்ட் கண்டுபிடிச்சிட்டிங்க சரியா. அடுத்து நான் அதே மாதிரி ப்ளஸ் ஒன் மைனஸ் டூ போட்டேன்னா எனக்கு பிக்கு வந்து ரூட்டில் ஒரு வேல்யூ வந்துச்சு. ஓகே, பட் ரூட்டில் வந்த வேல்யூ வந்து என்ன ஆயிடுச்சு, எனக்கு இன்டீஜரை பிலாங் பண்ணலை, இன்டீஜரை பிலாங் பண்ணலை. அப்போ அந்த ரிலேஷன் வந்து இல்லை சாட்டிஸ்ஃபை ஆகாது, இந்த இந்த ப்ராக்கெட்குள்ளே அது வராது. சரி, அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா, ஏ இஸ் ஈக்வல்ஸ் டு ப்ளஸ் ஓ மைனஸ் த்ரீன்னு போடுறேன். ஓகே, ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ப்ளஸ் ஓ மைனஸ் த்ரீன்னு போட்டு என்ன ஆகும்,
அந்த இடத்துல வந்து ரூட்ல தான் வரும். ஏன்னா 3 3 3 9 ஓகே 28ல 9 மைனஸ் பண்ணோம்னா எவ்வளவு வருது? 28ல 9 மைனஸ் பண்ணோம்னா 19 அகைன் பார்த்தோம்னா 19 டிவிசிபிள் இல்ல சோ டெசிமல் மாதிரி ஏதோ வருது அப்புறம் ரூட் ஆயிடும். சோ அதுவும் வந்து என்ன ஆயிடுச்சு? இட் இஸ் ஆல்சோ நாட் a இன்டிஜர். கரெக்ட்டா? இட் இஸ் ஆல்சோ நாட் an இன்டிஜர். அடுத்து என்ன பண்றே? a is equal to plus or minus 4 னு போடுறேன். ஏ இஸ் ஈக்குவல்ஸ் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் 4னு போடுறேன். அப்போ 4னு போட்டாக்கா என்னது? 4 4 16 28 மைனஸ் 16 எவ்வளோ? 28 மைனஸ் 16 இதில் ஒரு 4 அதில் ஒரு 8 12 3 வந்து 12 டிவைட் பண்ணோம்னாக்கா 4 சார் வரும். அப்போ பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 4னு வருது. அப்போ பி இஸ் ஈக்குவல்ஸ் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் 2. ஓகே, இது இன்டிஜரா? இது ஆப்வியஸாக இன்டிஜர். அப்போ என்ன வரும் இந்த இடத்துல? ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 கமா ப்ளஸ் ஆர் மைனஸ் 2. ஓகே, இது நான் ரொம்ப ஷார்ட்டாக எழுதிட்டேன், உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாக எழுதிட்டேன். ஆக்சுவலாக நீங்கள் எப்படி போட்டுக்கலாம்? இதை வந்து ஆர் இஸ் ஈக்குவல்ஸ் டு ப்ளஸ் 3 மைனஸ் 3 ஒரு கேட்டகரி வரும். ஓகே, அதுக்கப்புறமா ப்ளஸ் 3 மைனஸ் 3, அப்புறம் ப்ளஸ் 1 மைனஸ் 1, அப்புறம் ப்ளஸ் 4 மைனஸ் 4, ப்ளஸ் 2 மைனஸ் 2, அந்த மாதிரி வரும். சரியா? ஸோ இந்த மாதிரி ரிலேஷன்லாம் க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதில் சொல்லுங்கள், டொமைனில் யார் இதுதான்? நீங்களே பார்த்து சொல்லுங்கள், இதை பார்த்து சொல்லுங்கள். டொமைன் யார்? டொமைனில் யார் சொன்னேன்? ஒரு ரிலேஷனில் இது இன்னும் கூட கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஓகே, இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபைன் வச்சு போட்டால் இன்னொரு வேல்யூ கிடைக்கும். சரியா? இப்போ டொமைன் யார் சொன்னேன்? ரிலேஷன் கூட ஃபஸ்ட் எலிமெண்ட் எல்லாம் டொமைன். அப்போ என்னது? ப்ளஸ் 1 மைனஸ் 1 ப்ளஸ் 4 மைனஸ் 4 என்னது? உங்களோட டொமைன். ஓகே, அடுத்து ரிலேஷனில் இந்த ரிலேஷனில் இருக்க செகண்ட் எலிமெண்ட், அதில் நான் சொல்லுவேன் ரேஞ்சுன்னு சொல்லுவேன். அப்போ ப்ளஸ் 3 மைனஸ் 3 அண்ட் ப்ளஸ் 2 மைனஸ் 2 எல்லாமே ரேஞ்ச். இந்த க்வெஸ்சன் புரிஞ்சா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து க்வெஷ்சன்ஸ் கேட்பாங்க. டொமைன் அண்ட் ரேஞ்சை பேஸ் பண்ணி க்வெஷ்சன்ஸ் இப்படி தான் கேட்பாங்க. சரியா? ஸோ இப்போ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து போகலாம். டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன். ஓகே, டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன் எழுதிக்கோங்க, டாபிக் எழுதிக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன்னா, உங்களுக்கு போர்டை பாஸ் பண்ணிவிட்டு டைப்ஸ் ஆஃப் ரிலேஷனில் ஃபஸ்ட்டு டைப் மட்டும் உங்களுக்கு டெஃபினேஷனோடு எழுதிடுறேன். ஸோ அப்போ நமக்கு கொஞ்சம் டைம் மிச்சமாகும். ஓகே கைஸ், ஸோ ஃபஸ்ட்டு டைப் என்னென்னு பார்த்தா ஒரு 4-5 டைப் இருக்குது. ஃபஸ்ட்டு டைப் பார்த்தா எம்டி செட்டு, அதுக்கப்புறமா எம்டி ரிலேஷன்ஷிப்பு, அடுத்து வந்து யூனிவர்சல் ரிலேஷன்ஷிப் வரும், அடுத்து வந்து பார்த்தோம்னா ரிஃப்ளெக்சிவ்னு வரும், அதுக்கப்புறமா ட்ரான்சிஸ்டிவ்னு வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் வரும், ஐடென்டிட்டின்னு வரும், அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு எம்டி ரிலேஷன். எம்டி ரிலேஷன்னா பேர்லேயே இருக்குது, இது வந்து ஒன்றுமே கிடையாது, அந்த ரிலேஷனே கிடையாது, எம்டி பா நம்ம மைண்டு மாதிரி, அதுவும் எம்டின்னு அர்த்தம். சரியா? ஸோ நம்ம மைண்டுன்னு சொல்லாதீங்கன்னா உங்கள் மைண்டுன்னு சொல்லுங்கள். கரெக்டாக? ஓகே பாருங்கள். ஸோ லெட் ஏபிஎஸ் செட். ஓகே, லெட் ஏபிஎஸ் செட் ஏன்ட்டு ஒரு செட் இங்கே அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து தென் 5 இஸ் அ சப்செட் ஆஃப் ஏ க்ராஸ் ஏ. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஏன்னு ஒரு செட் கொடுக்குறேன், ஏ க்ராஸ் ஏயில் எவ்வளோ எலிமெண்ட் வரும்? உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஏ க்ராஸ் ஏயில் எவ்வளோ எலிமெண்ட் வரும்? 2n எலிமெண்ட் வரும்னு சொன்னேன். கரெக்டாக? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஏ க்ராஸ் ஏயில் நிறைய சப்செட் வரும்ல, நிறைய சப்செட் வரும்ல, அதை எப்படி கண்டுபிடிப்போம்? ஞாபகம் இருக்கா? ஏ க்ராஸ் ஏலேருந்து தான் நம்ம ரிலேஷனே ரெடியூஸ் பண்ணுவோம். சரியா? இப்போ வந்து கார்டீஷியன் கோஆர்டினேட் கிடைக்குதுடா, ஏ செட் கொடுத்துட்டேன், ஏ க்ராஸ் ஏ பண்ணால் அப்படியே லைனாக கார்டீஷியன் கோஆர்டினேட் கிடைக்குது. அது எவ்வளோ வரும் கார்டீஷியன் கோஆர்டினேட்டு? யோசிச்சு சொல்லுங்கள் எவ்வளோ வரும். இப்போ ஏயில் வந்து 3 எலிமெண்ட் இருக்குது, பிலேயும் வந்து 3 எலிமெண்ட் இருக்குது. அப்போ கார்டீஷியன் கோஆர்டினேட் எத்தனை எலிமெண்ட் வரும்? 3 × 3 வரும், 3 × 3 எலிமெண்ட், அதாவது 9 எலிமெண்ட் வரும். கரெக்டாக? இப்போ இந்த கார்டீஷியன் கோஆர்டினேட் இருக்குல்ல, கார்டீஷியன் கோஆர்டினேட் எக்ஸ்கமா ஒய்ன்னு போடுறோம்ல, இதுலேருந்து தான் நம்ம ரிலேஷன் எழுத போகிறோம். ஓகே, எத்தனை அதுலேருந்து சப்செட், அதுதான் நம்ம சப்செட்டுன்னு சொல்கிறோம். இப்போ கார்டீஷியன் கோஆர்டினேட் இருக்குது, அதை வச்சு நம்ம ஈவன் நம்பர் 1, ஆட் நம்பர் 1 இந்த மாதிரி ரிலேஷன் தான் பண்ணுறோம்ல, அதுக்கு ஒரு சப்செட் வரும். கரெக்டாக? அந்த சப்செட் எத்தனை வரும் அப்படின்னு சொன்னோன்னா 2n. கரெக்டாக? இப்போ இந்த ஏ க்ராஸ் ஏ பண்ணி ஒரு வேலை எனக்கு 9 எலிமெண்ட் வருது கார்டீஷியன் கோஆர்டினேட்டில் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி 9 எலிமெண்ட் டாஷ் டாஷ் டாஷ்ன்னு போட்டு 9 எலிமெண்ட் வருதுன்னா, இந்த 9 எலிமெண்ட்டை வச்சு என்னால் எவ்வளோ தான் சப்செட் கொண்டு வர முடியும்னா, அதை வந்து 2n பண்ணதான் கிடச்சிரும். ஓகே, அப்போ பார்த்தாக்கா 2n 9 எவ்வளோ வரும்டா? 250 something வரும். சரியா? 250 average வச்சுப்போம். 250 வருதுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன அர்த்தம்? மொத்தம் இந்த கார்டீஷியன் கோஆர்டினேட் 250 சப்செட் கொண்டு வர முடியும், அதாவது 250 ரிலேஷன்ஸ் வந்து உங்களால் ஃபார்ம் பண்ண முடியும். டைரெக்டாக ரிலேஷன் ஃபார்ம் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது, இப்படி சொல்லலாம், 250 சப்செட் கொண்டு வர முடியும். இதை பேஸ் பண்ணி க்வெஷ்சன் கூட நம்ம நேற்று போட்டோம். கரெக்டாக? எத்தனை சப்செட் கொண்டு வருவோம் அப்படின்ட்டு. ஸோ என்ன பண்ண முடியும்? 250 சப்செட் கொண்டு வர முடியும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல என்ன சொல்ல, தென் 5 இஸ் அ சப்செட் ஆஃப் ஏ க்ராஸ் ஏ. ஏ க்ராஸ் ஏ பண்ணுறேன்னா அதோட சப்செட் வந்து ஒரு 5 இருக்கும். ஏ க்ராஸ் ஏயில் நிறைய எலிமெண்ட் வரும், அதில் ஒரு எலிமெண்ட் 5 இருக்கும். ஓகே, 5 இருக்கும். ஸோ இட் இஸ் அ ரிலேஷன் ஆன் ஏ. ஸோ இட் இஸ் அ ரிலேஷன் ஆன் ஏ. ஒன்றும் புரியலல்ல? ஸோ இங்கே பாருங்கள், சரி இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள்.
இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கேன், ஏ வந்து 135 இது ஒரு செட்டு, பி வந்து 246 இது ஒரு செட்டு. இதோட கார்டீஷியன் கோஆர்டினேட்டில் மொத்தம் எத்தனை எலிமெண்ட் பாசிபிள், 1 2 கரெக்டாக, 1 2 பாசிபிள், 1 4 பாசிபிள், 1 6 பாசிபிள், 3 2 பாசிபிள், 3 4 பாசிபிள், 3 6 பாசிபிள், அந்த மாதிரி 3 3 3 அதாவது 9 எலிமெண்ட் பாசிபிள், அதாவது 3 × 3 பண்ணாக்கா 9 எலிமெண்ட். கார்டீஷியன் கோஆர்டினேட் எடுத்து எழுதுனா, ஏ கிராஸ் பின்னு எடுத்து எழுதுனா, அதில் வந்து 9 எலிமெண்ட்ஸ் இந்த மாதிரி வந்துடும் உள்ள, 1, 2, 1, 4, 1, 6 அந்த மாதிரி 9 எலிமெண்ட்ஸ் வருது. ஓகே, கார்டீஷியன் கோஆர்டினேட்லேருந்து தான் நான் வந்து என்ன பண்ணுவேன், ரிலேஷன் எழுதுவேன் கரெக்டாக. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரிலேஷன் எழுதுறேன், அதாவது ஒரு சப்செட் வேணும்னா எவ்வளோ சப்செட் பாசிபிள், இன்னிலேருந்து எவ்வளோ சப்செட் என்னால் கொண்டு வர முடியும், அதாவது 1, 3, 1, 2, ஐ மீன் சப்செட் பார்த்தாக்க, ஃபார் எக்ஸாம்பிள் சீன் ஒரு ரிலேஷன் கொண்டு வரேன், சீன் வேணாம் ஆர் சீன் வச்சுப்போம், ஆர் சீன்ட்டு ஒரு ரிலேஷன் கொண்டு வரேன், அதில் வந்து ஜஸ்ட் எனக்கு என்ன பண்ணுறேன், ரெண்டு நம்பருமே ஈவன் நம்பர், அப்போனா என்ன அர்த்தம், ஒரு நம்பர் ஈவன் நம்பர், ஒரு நம்பர் ஆட் நம்பர் வச்சுக்கலாம். அப்போ 1, 2 வந்துடும், அது 1, 4 வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து வருது கரெக்டாக, ரிலேஷன் வருது. ஸோ இது வந்து என்னது, இது இந்த கார்டீஷியன் கோஆர்டினேட்டுக்கு தான் சப்செட் ஆப்வியஸாக, அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரி எத்தனை சப்செட் நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியும்னா 2 பவர் 9 பண்ண முடியும். 2 பவர் 9னா அப்ராக்சிமேட்லி 250 சம்திங் வரும், நீங்கள் அதை எவ்வளோன்ட்டு எக்ஸாக்டாக பார்த்துக்கோங்க. சரியா, இப்போ அதை பற்றி நம்ம பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ இப்போ எம்டி செட் என்ன என்னது அப்படின்னாக்கா, எம்டி செட்னா என்னன்னா, இப்போ ஒரு ரிலேஷன் நான் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகே, ஐ எம் கிவிங் யூ அ ரிலேஷன். என்ன ரிலேஷன் நான் கொடுக்க போகிறீங்க, என்ன ரிலேஷன் கொடுக்க போகிறீங்க, சி நான் ஒரு ரிலேஷன் டிஃபைன் பண்ணுறேன், ரிலேஷன் ஆர் வச்சுப்போம் சரியா, லெட் அஸ் அஸ்யூம் அ ரிலேஷன். ஓகே, ஏ கமா பி சச் தட், லெட் அஸ் அஸ்யூம் அ ரிலேஷன் சச் தட் ஏ கமா பி வேர் மாடுலஸ் ஆஃப் ஏ மைனஸ் பி. ஓகே, மாடுலஸ் ஆஃப் ஏ மைனஸ் பி 2 - 1 ஷுட் பி ஈவன். ஓகே, அண்ட் ஏ பிலாங்ஸ் டு செட் ஏ அண்ட் பி பிலாங்ஸ் டு செட் பி. ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் எனக்கு ஒரு எலிமெண்ட் இந்த செட்லேருந்து எடுத்து கொடுத்துருங்கடா, ஒரு எலிமெண்ட் இந்த மாதிரி சொல்லுங்கள், பாசிபிளா இந்த ரிலேஷன் உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா, சான்ஸே இல்லை. ஏன், ஏ கம்மா பின்ட்டு நம்ம எழுதணும். சரி, நான் என்ன பண்ணிட்டேன், ரிலேஷன் போட்டு ரெடியாக இருக்கேன் ஏ கம்மா பி போடுறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்குறேன், ஏ மைனஸ் பி பண்ணணும். சரி, ஏல வந்து 1 இருக்குது, பியில் வந்து 2 இருக்குது, 1 - 2 பண்ணுற எவ்வளோ வருது, 1 வருது, மாடுலஸ் இருக்கும் ஸோ நெகட்டிவ் பிரச்சனை இல்லை, 1 வருது, 1 ஈவனா கிடையாது. அடுத்து 1 - 4 பண்ணுறேன், 3 வருது, ஈவனா கிடையாது, 1 - 6 பண்ணுறேன், 5 வருது, ஈவனா கிடையாது, 3 - 2 பண்ணுறேன் ஆட், 3 - 4 பண்ணுறேன் ஆட், 3 - 6 பண்ணுறேன் ஆட், எல்லாமே என்ன ஆயிடுச்சு ஆடு, அதேமாதிரி 5க்கும் ஆடு தான் வரும் சரியா. அப்போ என்ன ஆயிடுச்சு, எனக்கு ரிலேஷன் ஒன்று எக்ஸிபிட்டே ஆகலை. ஓகே, ரிலேஷன் ஒன்று எக்ஸிபிட்டே ஆகலை, ஸோ எம்டி செட்டுன்னு போட்டேன் சரியா. ஆக மொத்தம் நம்ம ஒரு கன்க்ளூஷன் வரலாம், எம்டி செட்டுன்றது எல்லா ரிலேஷனுக்குமே, எல்லா செட்டுக்குமே எம்டி செட் வந்து என்னவாக இருக்கும், ஒரு ரிலேஷனாக இருக்கும் சரியா. ஸோ எம்டி செட் இஸ் அ சப்செட் ஆஃப் ஆல் ரிலேஷன், ஆல் ரிலேஷன் எம்டி செட் வந்து கண்டிப்பாக ஒரு சப்செட்டாக இருக்கும், புரிஞ்சடா. எம்டி செட்னா இவ்வளோ தான், நீங்கள் ஒரு ரிலேஷனே போட முடியல அப்படின்னா அது எம்டி செட்டுன்னு போட்டுருணும் அவ்வளோதான் சரியா, புரிஞ்சா. ஃபர்ஸ்ட் செட் எம்டி செட் ஓவரா. ஓகே, ஸோ ஒரு ஒரு ரிலேஷன்ஸ் எடுத்தோம்னா அதில் கண்டிப்பாக எத்தனை எம்டி செட் பாசிபிள், ஒரே ஒரு எம்டி செட் தான் பாசிபிள். ஓகே, செட் ஞாபகம் இருக்குல்ல, இப்போ செட்டில் வந்து நீங்கள் செட்டில் வந்து இந்த மாதிரி 1, 1, 3, 1, 1, 3, 1, 1 போட முடியுமா, போட முடியாது. செட்டோட டெஃபினேஷன் என்ன, கலெக்ஷன் ஆஃப் டெஃபினட் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஸ்டிங்க்ட் அண்ட் டிஃப்ரெண்ட் குவான்டிட்டிஸ் தான், இது எல்லாமே சேமு. அப்போ இது எல்லாத்துக்கும் பார்த்தா நம்ம டேரெக்டாக 1, 1 மட்டும் போட்டால் போதும் கரெக்டாக. அந்த மாதிரி ஒரு செட்டில் நிறைய எம்டி செட் இருக்குன்னா கூட நம்ம ஒரே ஒரு எம்டி செட் தான் எழுத முடியும் கரெக்டாக. ஸோ அதுதான் இங்கே வந்து நான் சொல்லியிருந்தேன் சரியா. ஸோ இப்போ இந்த இது புரிஞ்சா, எம்டி செட் புரிஞ்சா, அடுத்து யூனிவர்சல் செட் பார்ப்போம். யூனிவர்சல் செட் ஓகே சூப்பர். ஸோ அடுத்து பார்த்தோம்னா இது மேஜிக் பண்ணிவிட்டேன், டக்குன்னு போர்டில் இதெல்லாம் வந்துடுச்சு சரியா. ஸோ யூனிவர்சல் செட், யூனிவர்சல் ரிலேஷன், சாரி யூனிவர்சல் ரிலேஷனாக நல்லா பாருங்கள் இந்த இடத்துல டெஃபினேஷன் ஃபஸ்ட்டு படிங்க. லெட் ஏ பி எ செட், தென் ரிலேஷன் ஷுட் பி சப்செட் ஆர் ஈக்குவல் டு ஏ க்ராஸ் ஏ இஸ் அ யூனிவர்சல் ரிலேஷன் ஆன் அ ஏ, ஆன் ஏ. என்னென்ன இது ஒன்றுமே புரியல கரெக்டாக. சரி, ஒன்றும் இல்லைடா, ஏ க்ராஸ் ஏ பண்ணுறீங்க. ஓகே, ஏ க்ராஸ் ஏ பண்ணால் நிறைய எலிமெண்ட் கிடைக்குதா, நீங்கள் போட்டிருக்க ரிலேஷன். ஓகே, ஏதோ ஒரு ரிலேஷன் நம்ம இப்போ ஒன்று டிடியூஸ் பண்ண போகிறோம், ஈவன் நம்பர் ஆட் நம்பர் டிவைடட் பை ப்ளஸ் மைனஸ் ஏதோ ஒன்று, அந்த ரிலேஷன் நம்ம ஏ க்ராஸ் ஏக்குள்ளே முழுசாக இருக்கணும், ஒன்று சப்செட்டாக இருக்கணும், இல்லை அதில் இருக்க எல்லா எலிமெண்ட்டுமே
அந்த ரிலேஷனுக்கு ஏ க்ராஸ் ஏக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், யூனிவர்ஸ்ன்னு சொல்லுவோம். புரிஞ்சா? திருப்பி சொல்லட்டுமா? சரி, எக்ஸாம்பிள் பார்ப்போம். திருப்பி சொல்லுவேன்னா எக்ஸாம்பிள் பார்ப்போம். எக்ஸாம்பிள் வந்து இந்த இடத்துல ஏஇஸ் ஈக்குவல் டு ஒரு செட்டு 1,2 இருக்குது, பி இஸ் ஈக்குவல் டு 3 வச்சுருக்கேன். ஏ க்ராஸ் பி பண்ணால் 2 × 1 பண்ணால் 3 எலிமெண்ட் வரணும். ஸோ அதனால் சாரி, 2 × 1 பண்ணாக்கா 2 எலிமெண்ட் வரணும். ஸோ 1, 2 எலிமெண்ட் போட்டாச்சு. ஓகே, ஸோ 1,3 ஒன்று வந்துருச்சு, 2,3 ஒன்று வந்துச்சு, இது ஏ க்ராஸ் பி. ஓகே, ஸோ இப்போ நான் ஏதோ ஒரு ரிலேஷன் கொடுத்துட்டேன், நான் டிஃபைன் பண்ணிவிட்டு அந்த ரிலேஷனுக்கு படி எனக்கு இந்த மாதிரி ஒரு ரிலேஷன் வருது. ஏதோ ஒரு ரிலேஷன் டிஃபைன் பண்ணிவிட்டேன், ப்ளஸ் பண்ண மைனஸ் பண்ண டிவைட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ண ரிலேஷன் நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன், எழுதிட்டேன், டேரெக்டாக எழுதிட்டேன். 1,3 and 2,3 இருக்குது, சரியா? நல்லா பார்த்தோம்னா இந்த 1,3 2,3 அப்படியே ஏ க்ராஸ் பியில் இருக்கா, 1,3 2,3 அப்படியே ஏ க்ராஸ் பியில் இருக்கா. ஸோ அப்போ இந்த இந்த ரிலேஷன் என்னன்னு சொல்வோம், வி கால் இட் அஸ் யூனிவர்சல் ரிலேஷன். புரிஞ்சா? ஸோ அவ்வளோதான் விஷயம், யூனிவர்சல் ரிலேஷனாக அந்த ரிலேஷன் மொத்தமும் ஏ க்ராஸ் பியில் இருக்கணும், அந்த ரிலேஷன் மொத்தமும் ஏ க்ராஸ் பியில் இருக்கணும், சரியா? ஒருவேளை ஏ க்ராஸ் பியில் வந்து இன்னொன்று இருக்குது, இன்னொரு எலிமெண்ட் இருக்குன்னு வச்சுப்போம், இன்னொரு எலிமெண்ட் இருக்குது, ஸ்டில் இந்த ஆர் வந்து டோட்டலாக இதுக்கு சப்செட்டாக இருந்துச்சுனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே 4,5 இருக்குதுன்னு வச்சுப்போமே, இங்கே இப்படியே தான் இருக்குது, அப்போ கூட இந்த ஆர் வந்து என்னது, இதுக்கு யூனிவர்சல் ரிலேஷன் தான், ஏன்னா இந்த ஆரில் இருக்க எல்லா எலிமெண்ட்டுமே அதில் இருக்குது. ஸோ இட் இஸ் அ யூனிவர்சல் ரிலேஷன். புரிஞ்சா? ஸோ கேன் ஐ டெலீட் இட்? சூப்பர், அடுத்து பார்ப்போமா. யூனிவர்சல் ரிலேஷன் முடிஞ்சுன்னா அடுத்து ஈஸியான ஒரு ரிலேஷன் இருக்குது, அடுத்து என்னன்னா ஐடென்டிட்டி ரிலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஐடென்டிட்டி ரிலேஷன் காலையிலே வந்து போர் அடிக்கிறாரே, போர் அடிக்குதா இல்லையே, அப்படிதானே சொல்லணும். சரி, ஓகே, ஐடென்டிட்டி ரிலேஷன் எத்தனாவது ரிலேஷன் இது சொல்லுங்க. எப்படின்னா கேமரா பேசும், 1, 2, 3 ஃபஸ்ட் என்ன பார்த்தோம், வாய்டு, தேர்டு ஐடென்டிட்டி ரிலேஷன். சரியா? ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் இதை பேரை வச்சு நீங்கள் யோசிங்க, ஐடென்டிட்டி ரிலேஷன் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு பேரை வச்சே யோசிங்க, நான் அதுக்குள்ளே டெஃபினிஷன் எழுதிடுறேன் உங்களுக்கு, சரியா? இல்லைனா அதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஓகே, சி திஸ். ஸோ ஐடென்டிட்டி ரிலேஷன் இதுவும் இப்போ இதுக்கு அடுத்து பார்க்க போகிற ரிலேஷன் ரிஃப்ளெக்சிவ் ரிலேஷனும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், சரியா? ஸோ கொஞ்சம் மைன்யூட் சேஞ்ச் இருக்கும், அதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும், நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. இது ரெண்டும் இப்போ தான் கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஐடென்டிட்டி ரிலேஷன் ஐடென்டிட்டின்னா என்ன, ஒரே மாதிரி இருக்கிறது பேர் தான் ஐடென்டிட்டி. ஓகே, என்ன மாதிரியே ஒரு தம்பி இருந்தாக்கா அவன் ஐடென்டிக்கல் பிரதர் அப்படின்னு சொல்லுவேன், கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி லெட் ஏபிஎஸ் செட், ஃபஸ்ட் இந்த டெஃபினேஷன் படிப்போம். லெட் ஏபிஎஸ் செட் தென் த ரிலேஷன் ஐஏ இஸ் ஈக்குவல் டு ஏ கமா பி, ஏ இஸ் அ மெம்பர் ஆஃப் ஏ இஸ் கால்ட் ஐடென்டிக்கல் ரிலேஷன். ஒன்றும் புரிஞ்சிருக்காது, சரி, கவனிங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஐடென்டிக்கல் ரிலேஷன் யாரை சொல்லுவேன்னா, இப்போ எங்கிட்ட ஒரு செட்டே இருக்குது, ஓகே, செட் ஏயில் வச்சு நான் என்ன பண்ணுறேன், ஏ க்ராஸ் ஏ பண்ணுறேன், கோஆர்டினேட்டர்லாம் வரைஞ்சிட்டேன், கார்டிஷன் கோஆர்டினேட் வரைஞ்சிட்டேன். ஓகே, செட் ஏ இருக்குது, செட் ஏ செட் பி என்ன வேணால் வச்சுக்கோங்க, இப்போதைக்கு செட் ஏ மட்டும் வச்சுப்போம். செட் ஏ வச்சு நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு கோஆர்டினேட் வரைஞ்சிட்டேன். ஓகே, அதில் நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்குது, கோஆர்டினேட் எலிமெண்ட் இருக்குது. இப்போ செட் ஏயில் சில நம்பர்ஸ் தான் இருக்குல்ல, சில நம்பர்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 1, 2, 3 இந்த இடத்துல எக்ஸாம்பிளே பார்ப்போமே. சி, செட் ஏ வச்சுருக்கேன், செட் ஏ பார்த்தோம்னா 1, 2, 4 எடுத்திருக்கேன், சரியா? 1, 2, 4 ஓகே, இதோட ஏ க்ராஸ் ஏ பண்ணுற நிறைய எலிமெண்ட் வருது, சரியா? அதை வச்சு நான் சில ரிலேஷன் மட்டும் இங்கே எழுதியிருக்கேன், ஒரு ரிலேஷன், செகண்ட் ரிலேஷன். ஃபஸ்ட் ரிலேஷன் என்னாச்சுனா 1,1 2,2 4,4, செகண்ட் ரிலேஷனில் 1,1 2,2 4,4 1,2. இது ரெண்டுத்தில் யார் ஐடென்டிக்கல் அப்படின்னு பார்த்தாக்கா, இது மட்டும்தான் ஐடென்டிக்கல், இவன் ஐடென்டிக்கல் கிடையாது. ஏன்னா கிடையாது அப்படின்னா, இவன் கிட்ட பார்த்தோம்னா 1,1 2,2 4,4 இருக்குது, எல்லா எலிமெண்ட்டுமே கவர் ஆகிடுச்சு. 1,1 இருக்குது, 1 இருக்கா 1,1 இருக்குது, 2 இருக்கா 2,2 இருக்குது, 4 இருக்கா 4,4 இருக்குது, பிரச்சனை இல்லை. ஏன்னா இவன் கிட்ட கூட தான் இருக்குது, 1 இருக்கா 1,1 இருக்குது, 2 இருக்கா 2,2 இருக்குது, 4 இருக்கா 4,4 இருக்குது, ஆனால் எக்ஸ்ட்ராவாக 1,2 இருக்குது. ஸோ 1,2 எக்ஸ்ட்ரா இருக்குதுனால காம்ப்ரமைஸே கிடையாது, நோ காம்ப்ரமைஸ், நீ ஐடென்டிக்கல் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் இவன் தம்பி ஒருத்தர் வருவா ரிஃப்ளெக்ஸிவ்ன்ட்டு, அவன் வந்து இவனை வந்து ஓகே சொல்லிடுவான், அது அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு ஐடென்டிக்கல்னால் பாருங்கள், நான் சிம்பிள் டெஃபினேஷன் இருக்கேன், ரிலேஷன் ஐஏ ஆன் ஏ, ரிலேஷன் ஐஏ ஆன் ஏ. ஆக்சுவலாக இது ஒரு ஆர் தான், ஓகே, ஆர் தான், பட் ஐடென்டிக்கல் ரிலேஷனை நம்ம ஐஏன்னு சொல்லுவோம், சரியா? இப்படி கூட படிக்கலாம், ரிலேஷன் ஆர் ஆன் ஏ இஸ் கால் ஐடென்டிக்கல் இஃப் எவ்ரி எலிமெண்ட் ஆஃப் ஐஏ, இஃப் எவ்ரி எலிமெண்ட் ஆஃப் ஐஏ ஹேஸ் சேம் இமேஜ். ஓகே, ஸோ இப்படி சொல்லலாம், எவ்ரி ஃபஸ்ட் எலிமெண்ட் ஆஃப் ஐஏ ஹேஸ் அ சேம் இமேஜ். ஓகே, சேம் இமேஜ்,
of all element on the set A, set A ல இருக்க எல்லா எலிமெண்ட்டுக்கும் இமேஜ் இருக்கணும். இதை தவிர்த்து வேறு எந்த எலிமெண்ட்டுமே அதில் இருக்கக்கூடாது. அதுதான் ஐடென்டிக்கல் இதுன்னு சொல்லுவோம், ரிலேஷன் சொல்லுவோம். இதே மாதிரி மேட்ரிக்ஸ்லையும் ஐடென்டிக்கல் மேட்ரிக்ஸ்ன்னு பார்ப்போம், அது அப்புறம் பார்ப்போம். ஸோ ஐடென்டிக்கல் ரிலேஷன் புரிஞ்சு, இப்போ இவன் தம்பி வருவான், அவன் இவனை மாதிரியே தான் இருப்பான், ஆனால் இவன் வந்து கொஞ்சம் எக்ஸப்ஷன் போல்ச்சு போட்டோம், இவன் வந்து ரொம்ப கொடூரம் நெஞ்சுக்காரு. சரியா, ஒருத்த வச்சிருந்தாலும் இவன் வந்து ஒத்துக்க மாட்டான், ஒருத்த வச்சிருந்தாலும் ஒத்துக்க மாட்டான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நல்ல ஒரு அரிசி கடைக்கு போகிறீங்க, ஓகே, அரிசி கடைக்கு போகிறது அப்புறம் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி தங்க கோல்டு கடைக்கு போச்சா, ஷர்ட்டெல்லாம் பிளாக் ஆகிடுச்சு. ஸோ கோல்டு நகைக்க போகிறீங்க, ஓகே, தங்க நகைக்க போகிறீங்க, எடை போடுறவங்க இருக்காங்க, ஸோ நல்லா வெயிட்டாக ஒரு கம்பல் எடுத்துட்டிங்க, நீங்கள் ஒரு 50 கிராம்ஸ்க்கு கணக்கு பண்ணிட்டு போனீங்க, ஆனால் அந்த கம்பல் வந்து 55 கிராமுக்கு வருது, அப்போ என்ன பண்ணுங்க, ஹாப்பியாக இருப்பீங்களா இல்லை ஐயோயோ 5 கிராம் அதிகமாகிடுச்சுன்னு கவலைப்படுவீங்களா? 5 கிராம் அதிகமாகச்சுன்னு கவலைப்படுவீங்களே. அதே மாதிரி தான் இவனும், ஒருத்தன் எக்ஸ்ட்ரா வந்தால் கூட இவன் கவலைப்படுவான், இவனுக்கு தேவையே இல்லை அப்படின்றான். சரியா, ஸோ ஐடென்டிக்கல் ரொம்ப சிம்பிளாக இல்லை, செட் ஏல இருக்க எல்லா எலிமெண்ட்டோட ஜெராக்ஸும் இவங்கிட்ட இருந்தால் மட்டும்தான் இவன் வந்து ஒத்துக்குவான். அதுக்கு கம்மியாக இருந்தாலும் ஒத்துக்க மாட்டான், அதுக்கு அதிகமாக இருந்தாலும் ஒத்துக்க மாட்டான். ஸோ ஐடென்டிக்கல் புரிஞ்சுன்னா ரிஃப்ளெக்ஸிவ் ஈஸியாக புரிஞ்சிடும். அடுத்து ரிஃப்ளெக்ஸிவ் பார்ப்போம். சிக் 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 ஃபாஸ்டாலி ஃபாஸ்டாலி டைம் ஆகுது. இன்றைக்கி நேற்று ப்ராக்டிஸ் செட்லாம் போட்டிங்களா? ஓகே, ப்ராக்டிஸ் செட் போட்டிங்களா? நேற்று கொடுத்துருந்தேன், போட்டிருந்தீங்கன்னா வெரி குட். போடலன்னா ஃபஸ்ட்டு நாள்லேயே ஆரம்பிச்சிட்டிங்களா? ஓகே, அடுத்து நம்ம ரிஃப்ளெக்ஸையும் பார்ப்போம். டெய்லி ப்ராக்டிஸ் செட்டு டெய்லி போட்டுகிட்டே வரணும். ஓகே, டெய்லி ப்ராக்டிஸ் செட் போட்டால் தான் நம்ம ஸ்பீட் கூட உங்களால் வந்து கோப் அப் பண்ண முடியும், அதே மாதிரி விஷயமும் புரியும். சரியா, இதை தாண்டி என்சிஆர்டி க்வெஸ்சன்ஸ் இருக்கும்போது நிறைய இருக்குது, ப்ராக்டிஸ் செட்டே போடலன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். ரிஃப்ளெக்ஸிவ் கூகுள் டிரைவில் எல்லாமே வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன், ஸோ நீங்கள் பார்க்க வேண்டியதுதான். ரிஃப்ளெக்ஸிவ் ரிலேஷன், சரியா, ஃபஸ்ட்டு நான் அதே மாதிரி டெஃபினேஷன் எழுதிடுறேன்டா, எழுதிட்டு அதுக்கப்புறமா உங்களை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், ஸோ பாருங்கள் அடுத்த ரிஃப்ளெக்ஸிவ் பாருங்கள். ரிஃப்ளெக்ஸிவ் வந்து அவனோட தம்பி, ஐடென்டிக்கலோட தம்பி. ஓகே, ஸோ பார்த்தோம்னா இந்த இடத்துல ரிஃப்ளெக்ஸிவோட டெஃபினேஷன் ஃபஸ்ட்டு படிப்போம். ரிலேஷன் ஆர் ஒன் செட் ஏ செட் டு பி ரிஃப்ளெக்ஸிவ் இஃப் எவ்ரி எலிமெண்ட் ஆஃப் ஏ இஸ் ரிலேட்டட் டு இட் செல்ஃப். அப்படியே ஐடென்டிக்கல் ரிலேஷன் படித்த மாதிரியே இருக்கும் டெஃபினேஷன். ஓகே, எப்பவுமே டெஃபினேஷனை படிக்க தேவையில்லை, நான் சும்மா ஃபார்மாலிட்டிக்காக தான் உங்களை டெஃபினேஷன் எழுதுறேன், என்னோடய வேர்ட்ஸை மட்டும் கவனிங்க. ஸோ ரிஃப்ளெக்ஸிவ்னா என்னென்னா, இது என்ன டெஃபினேஷன் பார்த்தா ஐடென்டிக்கல் மாதிரியே இருக்குது. சி, கோல்டு கடைக்கு போனீங்க, ஓகே, கோல்டு கடைக்கு போனீங்க, 55 கிராம் அதிகமாக இருக்கணும்னே வீட்டுக்கு வந்துட்டீங்க, ஏன்னா உங்கள்கிட்ட கரெக்டாக எவ்வளோ இருந்துச்சு, அந்த காசு தான் இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், 50 கிராமுக்கு ஒரு 10,000 அவ்வளோ கம்மி தான், நகை ரேட்டுக்கு தான் நம்மையும் அவ்வளோ கஷ்டப்பட போகிறோம். ஸோ சும்மா சொல்கிறேன், 50 கிராம் வந்து 10,000 ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம், 10,000 ரூபாய் தான் எடுத்துகிட்டு போனீங்க கரெக்டாக, பட் ஆனால் நீங்கள் கடைக்கு போனதுக்கப்புறம் 12,000 ரூபாய் ஆகிடுச்சு. ஸோ திருப்பி வந்துட்டு இங்கே வாங்க முடியல. அப்படியே வரும்போது ஒரு அரிசி கடை இருக்குது, அரிசி கடைக்கு போகிறீங்க, சரி 10,000 ரூபாய்க்கு நகை தான் வாங்க முடியல, 10,000 ரூபாய்க்கு அரிசியாச்சும் வாங்கலான்ட்டு போகிறீங்க. ஸோ அவங்க அரிசி கடைக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் 5 கிலோ அரிசி போட்டால் இடையில 5 கிலோ கரெக்டாக அவன் அளந்து கொடுப்பானா? ஒரு ஒரு அரிசியாக கொடுக்க மாட்டான். என்ன பண்ணுவோம், சும்மா ஒரு 10 கிராமோ 20 கிராமோ எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ மனசுக்குள்ளே, நான் அப்பா ஒரு 10 கிராம் எக்ஸ்ட்ரா கிடச்சிச்சுரா, நிம்மதியாக இருப்பீங்க கரெக்டாக. அதே ஃபீலிங் தான் இங்கே ரிஃப்ளெக்ஸிவாக வரப்போகுது. சரி, டேரெக்டாக எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா எல்லாமே புரிஞ்சிடும். சி, செட் ஏ எடுத்துக்கிறேன், 1,2,4. ஓகே, ஏ க்ராஸ் ஏயில் எவ்வளோ எலிமெண்ட் இருக்கும்? 3 எலிமெண்ட்டு செட் ஏயில் இருக்குது. அப்போ ஏ க்ராஸ் ஏயில் 3×3 எவ்வளோ இருக்கும்? 9 எலிமெண்ட் இருக்கும். அதுக்கு எவ்வளோ சப்செட் பாசிபிள் மொத்தமாக? 2 power 9. இவ்வளோ சப்செட் பாசிபிள்னால் இவ்வளோ ரிலேஷன்ஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த 2 power 9 ரிலேஷன்ஸில் நான் சும்மா ஒரு 3 ரிலேஷன் மட்டும் எழுதியிருக்கேன். ஓகே, 3 ரிலேஷன், 1,1, 2,2, 1,2, 1,1, 2,2, 4,4, அடுத்து இது. சரியா, ஸோ இப்போ இதிலேருந்து நம்ம ஈஸியாக வந்து எப்படி ரிஃப்ளெக்ஸிவ் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். சி, இவங்க ரிஃப்ளெக்ஸிவா? இவர் ரிஃப்ளெக்ஸிவ் கிடையாது. ஏன்னா கிடையாது? சி, 1,1 இருக்குது, 1,1 இருக்குது, பிரச்சனை இல்லை. 2 இருக்கா, 2,2 இருக்குது, பிரச்சனை இல்லை. 4 இருக்குது, 4,4 காணும். 4,4 ஒரு வேலை இங்கே இருந்துச்சுனாக்கா அதை நம்ம ரிஃப்ளெக்ஸிவ் சொல்லியிருப்போம், ஆனால் இல்லை. ஸோ அதனால் இது வந்து ரிஃப்ளெக்ஸிவ் கிடையாது. ஓகே, ஆனால் இதுக்கு பார்த்தோம்னா 1,1 இருக்கா, இருக்குது, 2,2 இருக்கா, இருக்குது, 4,4 இருக்கா, இருக்குது. சூப்பர், ரிஃப்ளெக்ஸிவ். ஆனால் இவனை பார்த்தா இன்னொருத்த மாதிரியே இருக்கானா? யார், இவன் அண்ணன் மாதிரியே இருக்கானா? இது ரிஃப்ளெக்ஸிவாகவும் இருக்குது, அதே சமயம் ஐடென்டிக்கலாக, கண்டிப்பாக ஐடென்டிக்கல். 1,1 இருக்குது, 2,2 இருக்குது, 4,4 இருக்குது. இவன் ரிஃப்ளெக்ஸிவ் கூட சேர்ந்து ஐடென்டிக்கல் ரிலேஷனும் கூட இருக்கான். சரியா, ரெண்டு பேருமே இருக்காங்க, ஐடென்டிக்கலும் இருக்குது, ரிஃப்ளெக்ஸிவாக இருக்குது. ஆனால் இவங்கிட்ட வந்து தான் கதை மாறுது. சரியா, இப்போ இதை பாருங்கள், 1,1 இருக்கா, இருக்குது, 2,2 இருக்கா, இருக்குது, 4,4 இருக்கா, இருக்குது. கன்ஃபார்மாக ஐடென்டிக்கல் வருமா? வராது. ஐடென்டிக்கல் ஏன் வராதுன்னா, கூடவே சேர்ந்து இன்னொருத்த வந்துட்டான். நகை கடை ஐடென்டிக்கல்னால் நகை கடை, நகை கடையில் எக்ஸ்ட்ரா இருந்தால் பிடிக்காது. ஆனால் ரிஃப்ளெக்ஸிவ்க்கு எப்படின்னாக்கா, நீ எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் எனக்கு ஹாப்பி தான். ரிஃப்ளெக்ஸிவ் கொடுத்தாக்கா எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் ஹாப்பி தான். அப்போ இந்த செட்டு வந்து பார்த்தோம்னா ரிஃப்ளெக்ஸிவ்.
பட் நட் நாட் ஐடென்டிக்கல். ஏன் ஐடென்டிக்கல் கிடையாதுன்னு எக்ஸ்ட்ராவாக 1,2 இருந்துச்சு. ஒருவேளை 4,4 நிப்பாட்டினா இது ஐடென்டிக்கல் சொல்லியிருப்போம், ஆனால் கூட 1,2 வந்ததுனால இது வந்து ஐடென்டிக்கல் கிடையாது. ஆனால் ரிஃப்ளெக்ஸை பொறுத்த வரைக்கும் நீ என்கிட்ட செட் ஏல இருக்க எல்லாத்தோட இமேஜும் என்கிட்ட இருக்கணும், செட் ஏல இருக்க எல்லாத்தோட இமேஜும் என்கிட்ட இருக்கணும், கூட நீ 1-2 எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் செட் ஏல இருக்கிறத அப்படியே எனக்கு மல்டிப்ளை பண்ணி கொடுத்துரு. அதுதான் ரிஃப்ளெக்ஸோட கணக்கு. ஸோ இந்த டெஃபினேஷன் பாருங்க, மினிமம் ஆல் இமேஜ் சுட் பி தேர். மினிமமாக நீ எனக்கு எல்லா இமேஜும் கொடுத்துடணும்டா, அதுக்கு தாண்டி நீ எவ்வளோ கொடுக்குறியோ அது இஷ்டம். புரிஞ்சா? ஸோ ரிஃப்ளெக்ஸின்னு அரிசி கடை இவனா நகை கடைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். புரிஞ்சாடா? அடுத்து போகலாமா? சிமெட்ரிக் ரிலேஷன் போகலாமா? சூப்பர். இன்றைக்கி வீடியோ எப்படி இருக்குது? இன்றைக்கி வீடியோ புரியுதா? எல்லாமே புரிச்சிருக்கா? ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் வேணுமா? இல்லை எப்படி ப்ராப்ளம்ஸ் ஒன்றும் ஆரம்பிக்கலையானு சொல்லாதீங்க. இதெல்லாம் படித்து முடிச்சிட்டோம்னா அடுத்த ப்ராப்ளம்ஸ் தான். இன்ஃபேக்ட் நீங்கள் இன்றைக்கி வீடியோ பார்த்தாக்கா ப்ராப்ளம்ஸ் போடுற அளவுக்கு தெளிவாகிடுவீங்க. இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் கூட போட்டுக்கலாம். சரியா? இன்னும் ஐயோ மேலே இந்த இதை சொல்ல மாறேன்ட்டேன்னா, சியர் இங்கே மேலே நான் போட்டிருந்தா 2n²-n. இது என்னதுண்ணா அப்படின்னாக்கா, ஒரு செட் கொடுத்தாங்கன்னா அதில் எத்தனை ரிஃப்ளெக்ஸ் உங்களால் ஃபார்ம் பண்ண முடியுன்றதுக்கு ஃபார்முலா. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் பண்ணதில் வந்து a = 1, 2, 4 கொடுத்தேன். எத்தனை எலிமெண்ட் இருக்குது? 3 எலிமெண்ட் இருக்குது. அப்போ வந்து 2^3^2-3. ஸோ பண்ணோம்னா எவ்வளோ வரும்? 3 × 3 = 9. 2^9 - 3 பண்ணால் 2^6. ஸோ 2^6 ரிஃப்ளெக்ஸிவ் எலிமெண்ட் வந்து பாசிபிள். ஓகே, ஸோ இது வந்து ரிஃப்ளெக்ஸ் இருக்குது. ஐடென்டிக்கலுக்கு எத்தனை ஐடென்டிஃபை வந்துச்சு? 1 தான் வரும், ஒரே ஒரு ஐடென்டிக்கல் எலிமெண்ட்டும் வரும். அதே மாதிரி எம்டி செட் எத்தனை வந்துச்சு? 1 தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? எம்டி செட் பார்த்தோம். யூனிவர்சல் செட் எத்தனை வரும்? அதுவும் 1 தான் வரும். ஓகே, இதெல்லாம் 1. ஆனால் ரிஃப்ளெக்ஸிவ் மட்டும் பார்த்தோம்னா இந்த ஃபார்ம்லாம் இவ்வளோ நம்பர்ஸ் ஆஃப் எலிமெண்ட் வந்து அந்த செட்டில் ரிஃப்ளெக்டிவ் ரிலேஷனில் வந்து பாசிபிள். புரிஞ்சா? ஸோ இது ஜென்ரலாக கேட்க மாட்டாங்க, பட் இது வந்து தர்பார் பேட்ச். ஸோ எதையுமே விட்டு வைக்க மாட்டேன். புக்கில் ஸ்டாண்டர்ட் புக் எடுத்தோம்னா ஒரு மூலையில் இந்த ஃபார்ம்லாலாம் எழுதியிருக்கும் கண்டிப்பாக. ஸோ ஜென்ரலாக இது வரைக்கும் கேட்டது கிடையாது. 2004 or 2007 மெயின்ஸ் ஆரம்பிச்சது, ஜேஇ மெயின்ஸு. அப்போத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு கொஷின் கூட வரல. இருந்தாலும் படித்து வச்சுக்கலாம், என்னோடய கடமை சொல்கிறது கரெக்டாக. அடுத்து சிமெட்ரிக் ரிலேஷன் பார்ப்போம். இது எத்தனாவது நம்பர் பார்த்தோம்? இது 5வது நம்பர் தானே? 5th. சிமெட்ரிக் ரிலேஷன். இவன் கொஞ்சம் ஜாலியாக இருப்பான் படிக்க. சிமெட்ரிக் ரிலேஷன் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் படிக்க. சரி, ஸோ இது என்னதுனால்தான் ரிலேஷன் ஆர் நான் சொல்கிறேன் எழுதிக்கிறீங்களா? ரிலேஷன் ஆர் ஆன் அ செட் ஏ. ஓகே, ரிலேஷன் ஆர் ஆன் அ செட் ஏ இப்படி தான் வந்து டெஃபினேஷன் எழுதணும். புரிஞ்சா? இஸ் செட் டு பி சிமெட்ரிக். எப்படி சிமெட்ரிக் இருக்குன்னா கான்செப்ட் யோசிக்கணும் ஃபஸ்ட்டு. என்னன்னாக்கா a, b வந்து ஆரை பிலாங் பண்ணியிருக்கணும், அதே மாதிரி வந்து b, a ஆரை பிலாங் பண்ணியிருக்கணும். அப்போ வந்து அது சிமெட்ரிக் சொல்லுவோம். அதை எப்படி எழுதலாம்? ரிலேஷன் ஆர் ஆன் அ செட் ஏ இஸ் செட் டு பி சிமெட்ரிக் ரிலேஷன் இஃப் ஒரு செட்டில் ஏபி இருக்குது, a, b பிலாங்ஸ் டு செட் ஏ அண்ட் சாரி ஆர் போட்டோம் பிலாங்ஸ் டு த ரிலேஷன் ஆர் அண்ட் b, a ஆல்சோ பிலாங்ஸ் டு ஆர். ஓகே, அப்படி இருந்துச்சுனாக்கா அதை வந்து நம்ம என்ன சொல்லலாம்? சிமெட்ரிக் ரிலேஷன் சொல்லுவோம். இஃப் a, b பிலாங்ஸ் டு ஆர் அண்ட் b, a ஆல்சோ பிலாங்ஸ் டு ஆர். என்ன ஒரு கண்டிஷன்னா ஃபார் ஆல், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா எலிமெண்ட்டுக்குமே ஃபார் ஆல் எலிமெண்ட் ஆஃப் ஏ ஃபார் ஆல் எலிமெண்ட் ஆஃப் அந்த ரிலேஷனில் இருக்க எல்லா எலிமெண்ட்லேயுமே இது வந்து பாசிபிளாக இருக்கணும். சரியா? ஃபார் ஆல் எலிமெண்ட் ஆஃப் ஏ. புரிஞ்சா? ரிலேஷன் ஆர் ஆன் அ செட் ஏ செட் டு பி அ சிமெட்ரிக் ரிலேஷன் இஃப் ஆல் எலிமெண்ட் பிலாங்ஸ் டு ஏ. இல்லை சிம்பிளாக நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஏ இஸ் ரிலேட்டட் டு பி இருக்கலாம், ஏ வந்து பிக்கு ரிலேட்டடாக இருக்கணும், அதே மாதிரி பியும் வந்து ஏக்கு ரிலேட்டடாக இருக்கணும். ஓகே, பியும் வந்து ஏக்கு ரிலேட்டடாக இருக்கணும் அண்ட் ஏ பி ரெண்டுமே வந்து என்ன இருக்கணும்? செட் ஏக்கு பிலாங் பண்ணியிருக்கணும். ஓகே, ஃபார் ஆல் இப்படி சொல்லுவோம். ஃபார் ஆல் ஏ அண்ட் பி பிலாங்ஸ் டு ஏ அண்ட் பி பிலாங்ஸ் டு ஏ. இந்த மாதிரி தான் வந்து சிமெட்ரிக் ரிலேஷனை வந்து டிஃபைன் பண்ணணும். சரியா? எக்ஸாம்பிள் பார்ப்போம். சரியா? டெஃபினேஷன் எழுதிக்கோங்க. டெஃபினேஷன் பொருள்லாம் கவலை இல்லைடா, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளியராக புரிஞ்சிடும். சரியா? ஸோ என்ன பண்ண போகிறோம்? ஆப்வியஸாக எப்போது நான் எடுக்கிற அந்த
1 to 4 எடுத்துக்கிறேன் சரியா நான் 1 to 4 எடுத்துக்கிறேன் ரிலேஷன் செட் ஏ வந்து நான் 1 to 4 எடுத்துக்கிறேன் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் ஒரு ரிலேஷன் எழுத போகிறேன் சரியா நான் பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ரிலேஷன் எழுதுகிறேன் ஸோ பாருங்கள் இப்போ இது பாருங்கள் இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள் ஏ கொடுத்துட்டேன் 1 to 4 ஓகே ஏ வந்து 1 to 4னு கொடுத்துட்டேன் நாலு ரிலேஷன் நான் எழுதியிருக்கேன் சரியா நாலு ரிலேஷன் ஓகே ஏதோ ஒரு டெஃபினேஷன் பண்ணி நாலு ரிலேஷன் எழுதி வச்சுருக்கேன் இப்போ பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ரிலேஷன் பார்ப்போம் இது வந்து சிமிட்ரிக்கா இல்லையான்னு பார்க்கணும் சரியா ஃபஸ்ட்டு என்ன பண்ண 1,1 பார்க்கணும் சரி 1,1 இருக்குது அப்போ ஆப்வியஸாக இன்னொரு 1,1 இருக்கணும் கரெக்டாக என்ன கண்டிஷன்னா இப்போ 1,2 இருக்குனாக்கா அதே ரிலேஷனில் 2,1 இருக்கணும் ஓகே அதான் சிமெட்ரிக்கு இப்போ 1,1 இருக்குன்னா இதே ரிலேஷனில் இன்னொரு 1,1 ரெண்டுமே சேம் தானே ஸோ அப்போ இது வந்து சிமெட்ரிக் பிரச்சனை இல்லை அடுத்து இது பார்க்கணும் 2,1 இருக்கா அப்போ இதே ரிலேஷனில் 1,2 இருக்கான்னு தேடணும் ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா 1,2 இருக்குது அப்போ இது ரெண்டும் சிமெட்ரிக் அப்போ இதில் இருக்க எல்லா எலிமெண்ட்டும் சிமெட்ரிக்கு அப்போ இந்த ரிலேஷன் வந்து என்னது சிமெட்ரிக் ரிலேஷன் சிமெட்ரிக் ரிலேஷன் இப்போ இது பார்த்தோம்னா 1,1 இருக்குது ஆப்வியஸாக 1,1 இதுலேயே வந்து சிமெட்ரிக் தான் ஸோ அப்போ இதுவும் வந்து சிமெட்ரிக் தான் பிரச்சனை இல்லை இது பாருங்க 1,1 இருக்குது 1,1 சிமெட்ரிக் இந்த எலிமெண்ட் சிமெட்ரிக் பிரச்சனை இல்லை ஆனால் 2,4 இருக்குது இந்த ரிலேஷனில் எங்கேயுமே 2,4 கிடையாது அப்போ ஆன் த ஹோல் இது வந்து சிமெட்ரிக் கிடையாது ஓகே இருக்க எல்லா எலிமெண்ட்டும் ஃபார் ஆல்க்காக தான் இருக்கும் எங்கெல்லாம் ஃபார் ஆல் இருக்கோ எங்கே எழுதி வச்சனே அழிச்சிட்டேண்ணா ஓகே எங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல எழுதலை ஸோ ஃபார் ஆல் எல்லாமே வந்து என்னவாக இருக்கணும் சிமெட்ரிக்காக இருக்கணும் அப்போ தான் வந்து அந்த ரிலேஷன் சிமெட்ரிக் இது இது சிமெட்ரிக்கா 1,2 இருக்குது 2,1 காணுமே கிடையாது இது ஃபெயில் இது ஃபெயில்னா கண்ணு மூடிட்டு சிமெட்ரிக் இல்லைன்னு போட்டுடலாம் அடுத்து செக் பண்ணாக்கா அதுவும் வந்து ஃபெயில் ஸோ இதுவும் சிமெட்ரிக் இல்லை ஸோ சிமெட்ரிக் யாரை சொல்வோம்னா இந்த ரிலேஷனில் இருக்க ஒரு எலிமெண்ட் இருந்துச்சுன்னா அதோட மிரர் இமேஜ் கண்டிப்பாக வந்து அந்த ரிலேஷனில் இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து சிமெட்ரிக் ரிலேஷன் அப்படின்னு சொல்லுவோம் சரியா சிமெட்ரிக் ரிலேஷன் வந்து ஃபார்முலா ஒன்று இருக்குது என் இன்டூ என் ப்ளஸ் 1/2 இந்த ஃபார்முலாவில் போட்டிங்கன்னா எத்தனை சிமெட்ரிக் ரிலேஷன் பாசிபிள் அப்படின்னு கிடச்சிரும் ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி பார்த்தப்போ என்ன பார்த்தோம் 2^(n^2-n)) பார்த்தோம் அந்த மாதிரி எவ்வளோ நம்பர் ஆஃப் சிமெட்ரிக் ரிலேஷன் ஒரு செட்டில் இருக்குது அப்படின்னு தெரியணுன்னாக்கா டேரெக்டாக இந்த ஃபார்முலா போட்டோம்னா நமக்கு சிமெட்ரிக் ரிலேஷன் கிடச்சிரும் அடுத்து இருக்கிறது டிரான்சிஸ்டிவ் இது மட்டும்தான் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் நல்லா கவனிங்க இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கோம் சும்மா அதுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணிடலாம் சரியா இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் ரிவைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக டிரான்சிஸ்டிவ் பார்த்துருவோம் அப்போ வந்து உங்களுக்கு டிரான்சிஸ்டிவ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட கண்ணுக்கு தெரியாமல் ஈஸியாக புரிஞ்சிடும் சரியா ஸோ இன் ஜென்ரல் நான் ரொம்ப ஷார்ட்டாக உங்களை சொல்கிறேன் ஓகே நல்லா கேட்டுக்கோங்க ரொம்ப ஜாலியாக சொல்லித்தரேன் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா எம்டி செட் எம்டி ரிலேஷன் ஓகே செகண்ட் என்ன பார்த்தோம் யூனிவர்சல் ரிலேஷன் யூனிவர்சல் ரிலேஷன் கரெக்டாக அடுத்து என்ன பார்த்தோம் ஐடென்டிக்கல் ரிலேஷன் அடுத்து என்ன பார்த்தோம் இவனோட தம்பி ரிஃப்ளெக்சிவ் ரிலேஷன் ரிஃப்ளெக்சிவ் ரிலேஷன் இவன் தம்பியை பார்த்ததுக்கப்புறம் யார் பார்த்தோம் டிரான்சிஸ்டிவா இல்லை சிமெட்ரிக் போர் அடிக்குதுண்ணா சரி கவனிங்க ஸோ எம்டி ரிலேஷன் யூனிவர்சல் ஐடென்டிக்கல் ரிஃப்ளெக்சிவ் சிமெட்ரிக் இத்தனை ரிலேஷன் பார்த்தோம் எம்டி ரிலேஷன் வந்து எல்லா ரிலேஷனுக்கும் இவன் வந்து வந்துடுவான் ஓகே அலையா விருந்தாளின்னு சொல்லிக்கலாம் இவனை எல்லா ரிலேஷன்லையுமே இவன் இருப்பான் எம்டி ரிலேஷனாக ரெண்டு ஸ்லிப் ஆகுது ரெண்டு ரிலேஷன் டிஃபைன் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு வேல்யூமே வரலன்னா அவனை எம்டி ரிலேஷன் சொல்லிடுவோம் ரொம்ப சிம்பிள் அடுத்து யூனிவர்சல் ரிலேஷன் ஒரு ரிலேஷன் டிஃபைன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரிலேஷன் அதுக்கு எல்லா எலிமெண்ட்டுமே என்ன ஆயிடுச்சு உங்களோட அந்த கோஆர்டினேட் கார்டிஷியன் கோஆர்டினேட் ஏ கிராஸ் ஏவோ இருக்கட்டும் இல்லை உங்களோட யூனிவர்சல் செட்டாக இருக்கட்டும் அதில் எல்லாமே அது உள்ளே போயிடுச்சுன்னா அது யூனிவர்சல் சிம்பிளாக ரிலேஷனில் இருக்க எல்லா எலிமெண்ட்டுமே உங்களுக்கு மேலே இருக்க எலிமெண்ட்டில் இருந்துச்சுன்னா அதை வந்து யூனிவர்சல் சொல்லணும் சரியா அடுத்து பார்த்தோம்னா ஐடென்டிக்கல் ரிலேஷன் ஐடென்டிக்கல் ரிலேஷன் என்ன ஆகும்னாக்கா ஒரு செட்டு இருக்குனாக்கா அந்த செட்டில் இருக்க எல்லா எலிமெண்ட்டுக்குமே இமேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் 1,1, 2,2, 3,3 அந்த ஏ செட்டில் என்னென்ன எலிமெண்ட் இருக்கோ அந்த மொத்த எலிமெண்ட்டுமே அந்த ரிலேஷனில் இருக்கணும் ப்ரொவைடட் வேறு எந்த எலிமெண்ட்டுமே இருக்கக்கூடாது வெறும் 1,1, 2,2, 3 அதோட இமேஜ் மட்டும்தான் இருக்கணுமே கண்டி வேறு எதுவுமே இருக்கக்கூடாது அதுவே இந்த 1,1, 2,2 எல்லா எலிமெண்ட்டோட இமேஜ் வந்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அவனை வந்து நம்ம ரிஃப்ளெக்சிவ்னு சொல்லிடுவோம் ஐடென்டிக்கலுக்கும் ரிஃப்ளெக்ஸுக்கும் இவ்வளோ தான் வித்தியாசம் அண்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு தம்பி கொஞ்சம் ஜாலி ஓகே அடுத்து சிமெட்ரிக் ரிலேஷன் சிமெட்ரிக் ரிலேஷன்னா ஒன்றும் இல்லை
1,1 இருந்துச்சுனாக்கா 1,1 ஆப்வியஸா அது சிமெட்ரிக் தான், பிரச்சனை இல்லை. 2,1 இருந்துச்சுனாக்கா அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க 1,2 அதோட மிரர் இமேஜ் 1,2 அந்த ரிலேஷனில் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்து வேறு ஏதாச்சும் ஒரு எலிமெண்ட் இருக்கு அதோட மிரர் இமேஜ் கண்டிப்பாக அந்த ரிலேஷனில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அது சிமெட்ரிக். ஒரு விஷயம் ஃபெயில் ஆனால் கூட அந்த ஃபுல் ரிலேஷனும் வந்து ஃபெயில் ஆகிடும். சரியா? ஸோ இவ்வளவும் இப்போ பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து லாஸ்ட்டாக டிரான்சிஸ்டிவ் ரிலேஷன் மட்டும்தான் இருக்குது. அதை பார்த்தோம்னா இன்றைக்கி டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன் முடிஞ்சு நாளைக்கு ப்ராப்ளம்ஸ் ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி டெய்லி ப்ராக்டிஸ் செட்டும் கொடுத்துருவேன். சரி, அதை நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. சரியா? டிரான்சிஸ்டிவ் ரிலேஷன் ஃபஸ்ட்டு டெஃபினிஷன் படிப்போம். லெட் ஏ பி எனி செட் ஏ ரிலேஷன் ஆர் ஒன் செட் ஏ இஸ் செட் டு பி டிரான்சிஸ்டிவ் ரிலேஷன் இஃப் A comma B belongs to R and B comma C belongs to R, then A comma C also belongs to R for all element of A, B, C. ஓகே, ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ரிலேஷன் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. ஒரு செட் ஏ கொடுத்தாங்க, செட் ஏலேருந்து ஒரு ரிலேஷன் கொண்டு வந்துட்டீங்க. சரியா? செட் ஏல ஏபிசின்ட்டு நமக்கு என்ன இருக்குது? வேல்யூஸ் இருக்குது, எலிமெண்ட் இருக்குது. சரியா? இப்போ இந்த டிரான்சிஸ்டிவ் ரிலேஷன் எப்போ சொல்லுவோம் அப்படின்னா, நீங்கள் கொண்டு வந்த அந்த ரிலேஷனில் ஏ கம்மா பி இருக்குது, ஏ கம்மா பி இருக்குது, அதே ரிலேஷனில் பி கம்மா சியும் இருக்குது. ஏ கம்மா பி இருந்துச்சு, பி கம்மா சி இருக்குது. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எலிமெண்ட்டில் இருக்க ஃபஸ்ட் எலிமெண்ட் என்ன? ஏ. செகண்ட் எலிமெண்ட்டில் இருக்க லாஸ்ட் எலிமெண்ட் என்ன? சி. கரெக்டா? அந்த விஷயமும் இருக்கணும். அதாவது ஏ கம்மா சியும் இருக்கணும். ஏ கம்மா பி இருக்குது, பி கம்மா ஏ இருக்குது, ஏ கம்மா சியும் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது டிரான்சிஸ்டிவ்னு சொல்லுவோம். சரியா? இன்னொரு கண்டிஷனும் இருக்குது, அது அப்புறம் பார்ப்போம். ஸோ சிம்பிளாக சொன்னோம்னா, ஒரு ரிலேஷன் எடுத்தனா அந்த ரிலேஷனில் ஏ கம்மா பி ஷுட் பி பிலாங்ஸ் டு ஆர். ஓகே, அதே மாதிரி இந்த செகண்ட் எலிமெண்ட் வந்து இங்கே வந்துடும், பி கமா சி ஆல்சோ பிலாங்ஸ் டு ஆர். ஓகே, அடுத்து ஏ கமா சி, ஏ கமா சி அதுவும் வந்து ஆரில் இருந்துச்சுன்னா அப்போ வந்து நம்ம டிரான்சிஸ்டிவ்னு சொல்லுவோம். சரியா? ஸோ இந்த கண்டிஷனில் மட்டும்தான் டிரான்சிஸ்டிவாக சொல்லுவோம்மாண்ணா? இல்லை, இந்த கண்டிஷன் பாருங்கள். ஒருவேளை அதே ரிலேஷனில் ஏ கமா பி பிலாங்ஸ் டு ஆர். ஓகே, அந்த ரிலேஷனில் ஏபி இருக்குது, ஏ கமா பி இருக்குது, ஆனால் அந்த செகண்ட் எலிமெண்ட் வேறு எந்த எலிமெண்ட் கூடயுமே ரிலேஷனில் இல்லை. பி கமா வேறு ஒரு எலிமெண்ட்டுன்றது அந்த ரிலேஷன்லேயே கிடையாது. 1,2 இருக்குன்னா அதுக்கப்புறம் 2 ஃபஸ்ட் எலிமெண்ட் இருக்கமா அந்த ரிலேஷனில் எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தாக்கா அதை வந்து ஐசோலேட்டட்னு சொல்லுவோம். ஏ கமா பி இருக்கு, ஆனால் பி கமா சியே ஃபெயில் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் தானே ஏ கமா சி வரும். பி கமா சியே ஃபெயில் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் ஏ கமா சி எப்படி வரும்? ஸோ அதனால் அதை வந்து என்ன சொல்லுவோம்? ஐசோலேட்டட். ஃபஸ்ட்டு ஸ்டேஜே ஃபெயில் ஆகிடுச்சுன்னா ஐசோலேட்டட். ஓகே, ஐசோலேட்டடாக பை டிஃபால்ட் டிரான்சிஸ்டிவ். ஐசோலேட்டட்னு ஒரு ரிலேஷன் வந்துச்சுனாக்கா அது பை டிஃபால்ட் நீங்கள் டிரான்சிஸ்டிவ்னு சொல்லிக்கலாம். நான் திருப்பி சொல்கிறேன், ஏ கமா பி, பி கமா சி. சரி, இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இஃப் ஏ கமா பி இஸ் தேர் அண்ட் பி கமா சி இஸ் ஆல்சோ தேர், தென் ஏ கமா சி ஷுட் ஆல்சோ பி தேர். என்னோட டியூன் நல்லா பாருங்கள். இஃப் ஏ கமா பி இஸ் தேர் அண்ட் பி கமா சி இஸ் தேர், தென் ஏ கமா சி ஷுட் ஆல்சோ பி தேர். எங்கே பார்த்தோம்னா ஏ கமா பி இஸ் தேர் பட் பி கமா சின்ற ஆப்ஷனே கிடையாது. அப்போ அது ஐசோலேட்டட் சொல்வோம். ஐசோலேட்டட் ரிலேஷன் ஆர் பை டிஃபால்ட் டிரான்சிஸ்டிவ் ரிலேஷன். புரிஞ்சா? கிளியர்? ஸோ இதில் ஒரு எக்ஸாம்பிள் போட்டோம்னா இன்னும் சூப்பராக புரியும். சரியா? ஸோ இதை அழிச்சிட்டு ஐ எம் கிவிங் யூ அன் எக்ஸாம்பிள். சரியா? அவ்வளோதான், இந்த இன்னொரு 10 நிமிஷத்தில் முடிச்சிருவோம் எல்லாத்தையும். ஓகே, ஸோ எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. என்ன எக்ஸாம்பிள் கொடுக்கலாம்? இந்த வடிவம் சொல்லுவாங்கள்ல மைக் வச்சுட்டு, என்ன நான் சொல்கிறது அப்படின்னு. ஏ இஸ் ஈக்வல்ஸ் டு 1,2,4. ஓகே, ஸோ இப்படி ஒரு செட்டை எடுத்துப்போம். சரியா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ரிலேஷன் R1 சொல்கிறேன். R1 இஸ் ஈக்வல்ஸ் டு 1,2,2,4. இது வந்து R1 வச்சுப்போம். 1,2,2,4. ஓகே, சரி இப்படி வச்சுக்கலாம். 1,1,2,4. R2 நான் கொஞ்சம் பிளான் பண்ணி கொடுக்குறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக நான் சொல்ல வர்றது உங்களுக்கு ஈஸியாக புரியும்ல, அதுக்காக நான் உங்களுக்கு வந்து பிளான் பண்ணி கொடுக்குறேன். சரியா? 1,1. ஓகே, R2 வந்து 1,1. இந்த எக்ஸாம்பிள்லேயும் உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடணும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். இந்த டவுட் எல்லாருக்குமே வரும். ஸோ அதையும் நான் போடுறேன், நிறைய பேருக்கு இந்த டவுட் வரும்.
டான் டட டான் டட டான் டட டான் டட டான் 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 டட டான் 4,1 சாரிடா தெரியுதா தெரியுதாடா தெரியலனா சாரி சாரி தெரியுது ஓகே ஸோ பாருங்கள் அவ்வளோதான் ஸோ இப்போ என்ன பண்ண ஒரு செட்டே கொடுத்துருவேன் 1,2,4 செட் கொடுத்துருக்கேன் ஒரு 4-5 ரிலேஷன் கொடுத்துருக்கேன் இந்த 5 ரிலேஷனை வச்சு நம்ம எது டிரான்சிஸ்டிவ்ன்றதை கண்டுபிடிக்க போகிறோம் சரியா எது டிரான்சிஸ்டிவ்ன்றதை கண்டுபிடிக்க போகிறோம் ஸோ பார்த்தோம்னா இந்த இடத்துல ரிலேஷன் 1 எடுத்துப்போம் டிரான்சிஸ்டிவோட கண்டிஷன் சொன்னால் 1,1 இருக்கணும் சாரி A,B இருக்கணும் B,C இருக்கணும் A,C இருக்கணும் அதான் டிரான்சிஸ்டரோட கண்டிஷன் ஓகே ஸோ இங்கே பார்த்தா 1,1 இருக்குது இது ஃபஸ்ட்டு இந்த எலிமெண்ட் டிரான்சிஸ்டிவ் 1 பார்க்கணும் 1,1 சிமெட்ரிக் என்ன 1,1 அதுக்கப்புறம் அதுக்கு சிமெட்ரிக் என்ன அதுவும் 1,1 புரியுதா என்ன பண்ணுறேன்ட்டு இந்த இடத்துல வந்து 1,1 இருக்குடா இதோட சிமெட்ரிக்கு A,Bன்னு வச்சுப்போம் B,Aன்னு அதுவும் 1,1 தான் வரும் கரெக்டாக B,Aவும் 1,1 தான் வரும் சாரி B,Cயும் வந்து 1,1 தான் வரும் அடுத்து பார்த்தோம்னா A,C அதுவும் 1,1 தான் வரும் கரெக்டாக A,C அதுவும் 1,1 தான் வருது ஸோ அப்படி பார்த்தோம் B,C அது கரெக்ட் A,C புரிஞ்சா ஸோ இங்கே ஒரு 1,1 இருந்தாலும் சரி 100 1,1 இருந்தாலும் சரி எல்லாம் ஒன்று தான் ஸோ அப்போ இது கண்டிப்பாக இந்த எலிமெண்ட் டிரான்சிஸ்டிவ் தான் இது பார்த்தோம்னா 2,4 இருக்குது ஆனால் 4,2 இருக்கா கிடையவே கிடையாது 4,2 கிடையாது அப்போ இந்த எலிமெண்ட் என்ன சொல்லலாம் நம்ம இந்த ஒரே ஒரு எலிமெண்ட்டை மட்டும் நம்ம என்ன சொல்ல முடியும் ஐசோலேட்டட்னு சொல்ல முடியும் ஆன் த ஹோல் இது டிரான்சிஸ்டிவ் இது வந்து என்னது ஐசோலேட்டட் ஸோ ஆக மொத்தம் ஆன் த ஹோல் இது வந்து என்னது கிடையாது என்ன கிடையாது டிரான்சிஸ்டிவ் கிடையாது வெறும் ஐசோலேட்டடாக இருந்தால் மட்டும்தான் டிரான்சிஸ்டிவ் இந்த இடத்துல இந்த எலிமெண்ட் மட்டும் டிரான்சிஸ்டிவாக இருக்குது இது ஐசோலேட்டடாக இருக்குது ஸோ ஆன் த ஹோல் இது வந்து நாட் அ டிரான்சிஸ்டிவ் ஓகே இட் இஸ் நாட் அ டிரான்சிஸ்டிவ் ரிலேஷன் கரெக்டாக அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது ஏன்னா நான் மாற்றி சொல்கிறீங்க அப்போ தான் வந்து உங்கள் மைண்டில் படியும் நல்லா கவனிங்க ஒரே ஒரு எலிமெண்ட் டிரான்சிஸ்டிவாக இருந்தாலும் சரி இல்லை 100 எலிமெண்ட் டிரான்சிஸ்டிவாக இருந்தாலும் சரி ஒரே ஒரு எலிமெண்ட் ஐசோலேட்டடாக இருந்தாலும் சரி 100 எலிமெண்ட் ஐசோலேட்டடாக இருந்தாலும் சரி இது வந்து டிரான்சிஸ்டிவ்னு சொல்லிடணும் கொஞ்சம் குழம்பு அதுக்காக தான் நான் தப்பாக சொல்லிவிட்டு திருப்பி கரெக்ட் பண்ணுறேன் சி நல்லா கவனிங்க நான் என்ன சொன்னேன் இந்த கண்டிஷனில் அழிச்சிட்டேன்னா நான் என்ன சொன்னேன் ஃபஸ்ட் எலிமெண்ட் இருக்குது செகண்ட் எலிமெண்ட் இருக்குது சரியா அடுத்த ரோவில் A,B இருக்குது ஆனால் B,Cன்ற ஒரு விஷயமே இல்லைன்னா அது ஐசோலேட்டட்னு சொல்லுவோம் ஐசோலேட்டட் பை டிஃபால்ட் டிரான்சிஸ்டிவ்னு நான் எழுதி போட்டேன் கரெக்டாக இது டிரான்சிஸ்டிவ் ஷுவராக இது டிரான்சிஸ்டிவ் இது 2,4 இருக்கு ஆனால் 4,2ன்ற எலிமெண்ட்டே கிடையாது ஸோ பை டிஃபால்ட் இது ஐசோலேட்டட் ஸோ ஐசோலேட்டடாக இருக்கிறது பை டிஃபால்ட் என்ன சொல்லுவோம் டிரான்சிஸ்டிவ்னு சொல்லுவோம் கரெக்டாக தானே அப்படி தான் சொல்லி கொடுத்தேன் அப்போ இது ரெண்டுமே டிரான்சிஸ்டிவ் அப்போ இந்த ரிலேஷன் வந்து டிரான்சிஸ்டிவ் ரிலேஷன் திருப்பி சொல்கிறேன் 1,1 எந்த டவுட்டும் இருக்காது 2,4 4,ன்றது ஒரு வார்த்தையே கிடையாது ஓகே 2,4 இருக்கு ஆனால் 4,ன்ற ஒரு வார்த்தையே கிடையாது ஸோ அப்போ இந்த எலிமெண்ட் வந்து ஐசோலேட்டட் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன் ஐசோலேட்டடாக இருக்கிற எல்லா எலிமெண்ட்டுமே பை டிஃபால்ட் டிரான்சிஸ்டிவ் அப்போ இது வந்து ஆப்வியஸாக டிரான்சிஸ்டிவ் அப்போ இது ரெண்டுமே டிரான்சிஸ்டிவ் அந்த ரிலேஷன் டிரான்சிஸ்டிவ் ஓகே தப்பாக சொல்லி கொடுத்தது காரணமே அதுதான் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஒரு டவுட் கிளியராக இருக்கும் உங்களுக்கு கரெக்டாக ஸோ இப்போ அடுத்து இது பாருங்கள் இது ஆப்வியஸாக டிரான்சிஸ்டிவ் 1,1 இருக்குது ஸோ 1,1 திருப்பியும் போடலாம் அது திருப்பி ஒரு 1,1 போட்டுக்கலாம் ஸோ இது ஆப்வியஸாக டிரான்சிஸ்டிவ் இது டிரான்சிஸ்டிவாக இதில் உங்களுக்கு கன்ஃபியூஷன் எல்லாமே தீர்ந்து போயிடும் இது டிரான்சிஸ்டிவா 1,2 யோசிச்சு பாருங்கள் யோசிச்சு சொல்லுங்கள் 1,2 இருக்கான 2,1 கிடையவே கிடையாது அப்போ இது ஆப்வியஸாக ஐசோலேட்டட் ஐசோலேட்டடாக இருக்கிறது எல்லாமே என்ன சொன்னேன் டிரான்சிஸ்டிவ் சொன்னேன் அப்போ இதுவும் வந்து டிரான்சிஸ்டிவ் ரிலேஷன் தான் இதுவும் டிரான்சிஸ்டிவ் இதுவும் டிரான்சிஸ்டிவ் இதுவும் டிரான்சிஸ்டிவ் தான் இது பாருங்கள் 1,2 இருக்குது பிரச்சனை இல்லை 2,4 இருக்கா பிரச்சனை இல்லை அப்போ கண்டிப்பாக என்ன இருக்கணும் 1,4 இருக்கணும் ஸோ இங்கே 1,4 இருக்கா இருக்குது ஸோ அப்போ இதுவும் வந்து டிரான்சிஸ்டிவ் ஆனால் இது பாருங்கள் 1,2 இருக்குது ஓகே 2,4 இருக்கா ஓகே 1,4 இருக்கா இல்லை 4,1 இருக்குது ஆ இதில் தப்பு பண்ணுவாங்க 4,1 இருந்தாலும் அது டிரான்சிஸ்டிவ்னு எடுத்துப்பாங்க அப்படி கிடையாது 1,4 இருக்கணும் 1,4 இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா 1,4 அப்படி இருந்தால் தான் டிரான்சிஸ்டிவ் வெறும் 4,1 இருக்குது ஸோ இது வந்து நாட் அ டிரான்சிஸ்டிவ் ரிலேஷன் நாட் அ டிரான்சிஸ்டிவ் ரிலேஷன் இது ஐசோலேட்டடா கிடையாது 4,1 இருக்கா இந்த 1 பார்த்தோன்னா ஃபஸ்ட் டைம் இங்கே இருக்குது ஸோ இது வந்து ஐசோலேட்டடும் கிடையாது ஸோ அப்போ இது வந்து டிரான்சிஸ்டிவும் கிடையாது ஐசோலேட்டடும் கிடையாது திருப்பி சொல்லட்டுமா இது புரிஞ்சா டிரான்சிஸ்டிவ் ஐசோலேட்டட் இது ரெண்டு மட்டும் கேன்ஃபுல்லாக இருங்க இது டிரான்சிஸ்டிவ் இந்த எலிமெண்ட் டிரான்சிஸ்டிவ் இந்த எலிமெண்ட்டில் செகண்ட் எலிமெண்ட்டை வச்சு வேறு ஒரு எலிமெண்ட்டே கிடையாது ஸோ இது வந்து ஐசோலேட்டட் டிரான்சிஸ்டிவ் இது ஐசோலேட்டட் ஐசோலேட்டடாக இருக்கிறது எல்லாமே டிரான்சிஸ்டிவ் சொன்னேன் அப்போ இது ரெண்டுமே டிரான்சிஸ்டிவ் அப்போ இந்த ரிலேஷன் டிரான்சிஸ்டிவ் இதில் எந்த டவுட்டும் இருக்காது இதில் எந்த டவுட்டுமே இருக்காது 1,2 இருக்குது 2,1 எலிமெண்ட்டே கிடையாது ஸோ இந்த ரிலேஷனும்
ட்ரான்சஸ்டிவ், ஏன்னா ஐசோலேட்டட் ஐசோலேட்டட் இருக்காது ட்ரான்சஸ்டிவ். இது பார்த்தோம்னா பர்ஃபெக்டான ட்ரான்சஸ்டிவ் ரிலேஷனுக்கு இதான் எக்ஸாம்பிள். இங்கே பார்த்தோம்னா 1,4க்கு பதிலாக 4,1 இருக்குது. அப்போ அப்படி இருந்தாலும் ட்ரான்சஸ்டிவ் கிடையாது, இது ஐசோலேட்டடும் கிடையாது. ஏன்னா 4,1க்கு அப்புறம் 1 வச்சு எந்த டேர்மே ஆரம்பிக்கக்கூடாது, ஆனால் இங்கே ஆரம்பிச்சிருக்கு, 1,2 ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது ஐசோலேட்டடும் கிடையாது. ஓகே, ஸோ அவ்வளோதான் விஷயம், ட்ரான்சஸ்டிவில் மொத்தம் இவ்வளோ தான் இருக்குது. ஓகே, ஸோ இவங்க என்சிஆர்டியில் வந்து இதே விஷயத்தையும் இன்னும் கொஞ்சம் வல்கராக கொடுத்துருப்பாங்க. சரியா, வல்கராக இருக்கும், வல்கர்னால் ரொம்ப வல்கர் இல்லை, உங்கள் நினப்பை பொறுத்து அது. ஓகே, கம்மிங் டு தட் எக்ஸாம்பிள். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு 5 நிமிஷம் மேக்ஸிமம் வரும்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் எழுதிடுறனால. சரியா, ஸோ ஏ இஸ் ஃபாதர் ஆஃப் பின்னு வச்சுக்கலாம், அண்ட் பி இஸ் ஃபாதர் ஆஃப் சின்னு வச்சுக்கலாம். ஏ இஸ் ஃபாதர் ஆஃப் பின்னு வச்சுப்போம், பி இஸ் ஃபாதர் ஆஃப் சின்னு வச்சுப்போம், ஏ இஸ் ஃபாதர் ஆஃப் சி. இது ட்ரான்சிஸ்டிவா? நம்ம இந்தியன் கண்டிஷன் படி இது பாசிபிள் கிடையாது, இது வந்து நாட் அ ட்ரான்சிஸ்டிவ் ரிலேஷன். இந்தியன் கண்டிஷனில்ப்பா, மேபி வெளியூரில் பாசிபிளாக இருக்கலாம். சி, என்ன சொல்ல வரேன், ஏ இஸ் ஃபாதர் ஆஃப் பி, பி இஸ் ஃபாதர் ஆஃப் சி, ஏ இஸ் ஃபாதர் ஆஃப் சி, இது ட்ரான்சிஸ்டிவ் கிடையாது. அதுவே கொஞ்சம் ஒழுங்காக எழுதணும்னா நாட் அ ஃபாதர்னு வச்சுக்கலாம், நாட் அ ஃபாதர் ஆஃப் சி, இதுவும் வந்து நாட் அ ட்ரான்சிஸ்டிவ் ரிலேஷன். கரெக்டாக, ஏன் ஏ வந்து பிக்கு ஃபாதர், அது தெரிஞ்ச விஷயம், ஏ இங்கே இருக்கான், ஏ வந்து பிக்கு ஃபாதர், பி வந்து சிக்கு ஃபாதர், அதுவும் அக்செப்டபுள் தான் நம்ம இந்தியன் ரூல்ஸ் படி. ஆனால் ஏ வந்து சிக்கு ஃபாதர்னு சொல்ல முடியாது, கரெக்டாக, அக்கார்டிங் டு இந்தியன் ரூல்ஸ் அது வந்து தப்பு. ஓகே, ஸோ இது வந்து கிடையாது. ஸோ அப்படி இருந்துச்சுனாக்கா அது வந்து ட்ரான்சிஸ்டிவ் ரிலேஷன், ஆனால் இது கிடையாது. ஸோ அது வந்து அதனால் ட்ரான்சிஸ்டிவ் கிடையாது, புரிஞ்சா, ட்ரான்சிஸ்டிவ் கிடையாது. ஸோ இது உங்கள் என்சிஆர்டியிலே கொடுத்த ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி தான் ஏ இஸ் வைஃப் ஆஃப் பி. Okay, A is wife of B. Okay, அதே மாதிரி B is wife of C. நல்லா யோசிங்க, இது சும்மா காமெடியாக பார்க்காதீங்க, இதில் கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்குது. சரியா, ஸோ இது வந்து ட்ரான்சிஸ்டிவா? யோசிச்சு சொல்லுங்கள், இது ட்ரான்சிஸ்டிவா? யோசிச்சு சொல்லுங்கள், கமான். சரி, இந்த கேஸ் வரைக்கும் புரிஞ்சா, இது வந்து ட்ரான்சிஸ்டிவே கிடையாது, கிளியராக தெரிஞ்சு. இப்போ இது பார்த்தோம்னா ஏங்கிறது வைஃப் ஆஃப் பி, அப்போ ஏ யார்? ஏ இஸ் அ விமன். ஓகே, பி என்னது? மேல். ஓகே, பி வந்து மேல். இந்த இடத்துல பார்த்தோம்னா மேல் இஸ் வைஃப் ஆஃப் சி, எப்படி இப்போ பாசிபிள், மேல் எப்படி வைஃப் ஆக முடியும், கரெக்டாக? அப்போ இந்த கண்டிஷனே வந்து சாட்டிஸ்ஃபையே ஆகலை. அப்போ என்ன அர்த்தம், பி வந்து வேறு யார் கூட ரிலேட்டடே ஆகலை. அப்போ இது என்னது? ஐசோலேட்டட் சொல்லிக்கலாமா? ஐசோலேட்டட். ஏன் ஏ கமா பி பாசிபிள், ஆனால் பி கமா சி பாசிபிளே கிடையாது, கரெக்டாக? அதுவும் பாசிபிள். ஓகே, ப்ராக்டிக்கலாக பேசுவோம், அது பாசிபிளாக இருந்தால் இருந்துட்டு போட்டோம். நமக்கு வந்து கொஞ்சம் நம்ம படிப்பு ரிலேட்டடாக யோசிச்சு பார்த்தோம்னா அது பாசிபிள் கிடையாது, ஐசோலேட்டட். சரியா, ஸோ பி கமா சின்றது பாசிபிள் கிடையாது, ஸோ ஐசோலேட்டட். நான் என்ன சொன்னேன், ஐசோலேட்டடாக இருக்க விஷயம் வந்து ட்ரான்சிஸ்டிவ் எடுத்துக்கலாம். அப்போ இந்த செட் இது வந்து ட்ரான்சிஸ்டிவ்னு சொல்லுவோம், புரிஞ்சா, கிளியர்? ஆனால் இது வந்து நாட் அ ட்ரான்சிஸ்டிவ், இது ஐசோலேட்டடாக? ஐசோலேட்டடும் கிடையாது. ஏன்னா ஏன் கிடையாது ஐசோலேட்டட்? ஐசோலேட்டட் இருக்குன்னு சொன்னேன், ஏ கமா பி இருக்குன்னா பிலேருந்து ஒரு எலிமெண்ட் ஆரம்பிக்கவே கூடாது, அப்படி ஆரம்பித்தாக்கா அது ஐசோலேட்டடே கிடையாது, அவ்வளோதான். ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் யுவர் டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன். ஓகே, ஸோ இப்போ இதோடய நம்ம லெக்சரை முடிச்சுக்கலாம், டைப் ஆஃப் ரிலேஷன் இதோடய முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன், டெய்லி ப்ராக்டிஸ் செட் கொடுப்பேன். ஓகே, இந்த டாபிக் பேஸ் பண்ண டிபிபி கடைசியில் உங்களுக்கு எனக்கு ஒரு 2 hours டைம் கொடுங்க, டக்குன்னு முடிச்சிடுறேன். சரியா, முடிச்சுட்டு உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் தான் அந்த டிபிபியும், டைப் பண்ணால் ரொம்ப டைம் ஆகுது. ஸோ ஹேண்ட் ரிட்டன்லேயும் நான் உங்களுக்கு கொடுத்துறேன் டிபிபி, அதை டிரைவில் அப்லோட் பண்ணிடுவேன். டெமோ கிளாஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு டிபிபி வேணால் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, கான்செப்ட் கேப்சூல் அப்படின்ட்டு ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கும். ஓகே, எக்ஸாக்டாக உங்களுக்கு போடணும் அப்படின்னாக்கா சர்ச் பாக்ஸில் போய்ட்டு அட் த ரேட் ஆஃப் கான்செப்ட் கேப்சூல், அதான் இங்கே இருக்கிறது அப்படியே எழுதிட்டு இந்த இடத்துல எஸ்ஸும் போடணும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக், கேப்சூல்ஸ் வி அப்படின்னு போட்டிங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப் கிடைக்கும், இல்லை சும்மா கான்செப்ட் கேப்சூல் சர்ச் பண்ணாலே கிடைக்கும். ஓகே,
போனீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். அண்ட் இன்றைக்கி வீடியோ ஓவர், நோட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிவிடுவேன். ஆனால் தயவு செஞ்சு நோட்ஸ் நீங்கள் எடுங்கடா, நீங்கள் நோட்ஸ் எடுக்க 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 தான் உங்களுக்கு நல்லா பழகும். என்னோடய நோட்ஸை நம்பி நீங்கள் இருக்காதிங்க. நோட்ஸ் கிடைக்கும் ஆப்வியஸாக, ஆனால் நீங்கள் உங்கள் நோட்ஸ் எடுக்கிறது தான் நல்ல பழக்கம். சரியா, உங்கள் நோட்ஸை நீங்களே எடுங்க. அண்டு ப்ராக்டிஸ் செட் வந்து ரெண்டு வந்துடுச்சு மேக்ஸுக்கு. இப்போ இன்றைக்கி ஈவினிங் வந்து இன்னொரு ஃபிசிக்ஸோட வீடியோ வந்துடும். ஓகே, ஸோ ஃபிசிக்ஸோட வீடியோ வந்து இன்றைக்கி நம்ம ஆரம்பிச்சிருவோம். எலக்ட்ரிக் சார்ஜஸ் சாப்டர் ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரியா, நாளையிலேருந்து நம்ம சம்ஸ் தான் போட ஆரம்பிச்சிருவோம். தேங்க்யூ ஸோ மச், ஹாவ் எ கிரேட் டே, குட் பை.